Krishna ma'am. Hare Krishna. Hare Krishna ma, Hare Krishna. Hare Krishna Hare ma'am. Hare Krishna Mataji, Pranam Mataji. Ma'am, நான் Tuesday class இன்னைக்கு Tuesday class Wednesday எடுக்கிறேன் ma'am. Mostly. thanks. Wednesday you will come at 5, 4 to 5 எடுத்துறேன். Ma'am, Hare Krishna Mataji, இன்னைக்கு Pranam சாயங்காலம் Mataji. நான் Tuesday class Wednesday எடுக்கிறேன் ma'am. Mostly. Wednesday you will come at 5, 4 to 5 எடுத்துறேன். Hello. நான் Tuesday class Wednesday எடுக்கிறேன் ma'am. Mostly. Wednesday you will come at 5, 4. Hare Krishna. ஸோ இன்னைக்கும் நாளைக்கும் வந்து நம்ம ஸ்ரத்தாவன் செரிமனி இருக்கு. ஸோ 5 to 6:30. ஓகே. ஸோ எல்லாருமே இந்த லிஸ்ட் வந்து நான் சேனையில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ டீச்சர்ஸ் எல்லாம் அதை பார்த்து அவங்கவுங்க டிவோட்டிஸ் பேர் இருக்கிறத பார்த்து அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கோ. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரையும் கலந்துக்குன்னு இந்த புஷ்பாஞ்சலியை வந்து அவங்க சமர்ப்பிக்கிறதுக்கும் சங்கல்பம் பண்ணுறதுக்கும் அவங்கள வந்து நாம் வந்து இன்க்ளூட் பண்ணணும். அதனால் இன்னைக்கு நாளைக்கு வந்து ஸோ அதாவது அப் டு 8 rounds வரைக்கும் இன்னைக்கு 8 rounds அண்ட் எப்போ வந்து நாளைக்கு. ஓகே. மார்னிங் மங்களாரத்தி லிங்க் தான், அதில் தான் நாம் ஜாயின் பண்ணணும். அதனால வித்தவுட் ஃபெயில் டிவோட்டிஸ் எல்லாருமே தயவு செஞ்சு நீங்கள் யூ ப்ளீஸ் இது பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து சங்கல்பம் உண்டு. நம்ம 10 offenses வந்து சொல்லுவோம். அதை வந்து தமிழில் சொல்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எந்த டீச்சர் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ ப்ளீஸ் லெட் மீ நோ. நீங்கள் சொன்னீங்கன்னா பின்னாடி எல்லா தமிழ் டிவோட்டிஸும் அதை ரிசைட் பண்ணுவாங்க. திஸ் இஸ் ஒன் திங். அடுத்து வந்து நம்ம போக் ஆரத்தி, போக் மந்த்ரா, அதுவும் வந்து யாராவது சொல்லணும்னு நினச்சிங்கனாக்கா ப்ளீஸ் லெட் மீ. ஓகே. ஸோ எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள் பர்சனலி. நான் நேற்று முந்தினத்து கூட சொன்னேன், பட் எனக்கு எதுவும் அப்டேட்ஸ் வரல யார்கிட்ட இருந்தும். அதனால் வந்து ப்ளீஸ் நேற்று எல்லாரும் ப்ரோக்ராம் அட்டென்ட் பண்ணீங்களா? ஸோ அபிஷேகம் எல்லாம் பார்த்தோம் மாதாஜி. அபிஷேகம் பார்த்தோம் வந்தது நல்லா. அதுக்கு முன்னாடியே சாயந்தரமே 5 மணிக்கே வந்து இது பண்ணாங்க, சங்கல்பா பண்ணி நிறைய டிவோட்டி இது பண்ணாங்க மாதாஜி. பேரு நட்சத்திரம் எல்லாம் கேட்டு அப்புறம் ஃபைனல் ஆரத்தி அந்த இதெல்லாம் ரொம்ப நேரம் அபிஷேகம் பண்ணாங்க. பிங்க் கலர்ல என்னமோ ஊத்துறாங்களா, அது என்ன மாதாஜி? ஒரு மாதிரி வயலட் கலர் மாதிரி, அது என்ன? இதெல்லாம் வந்து கிரேப் ஜூஸ் மாதாஜி. இந்த வயலட் கலர் கிரேப் ஜூஸ். கரணாமிரதம் அது எல்லாமே ஃப்ரூட்ஸ்னுடைய கலவை தான். ஓகே. ஸோ இப்போ நீங்கள் ஆப்பிள் எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வெள்ளையா வரும். பனானா ஆப்பிள் எல்லாம் உங்களுக்கு ஒரு மாதிரி வெள்ளையா தெரியும். அப்படின்னா ஒரு மாதிரி ஆஃப் ஒயிட் கலர் வரும் இல்லையா? அதே மாதிரி நீங்க கலர்ல தான் இருந்தது. கிரேப்ஸ் எல்லாமே கிரேப் கலர்ல தான் இருக்கும். சல்லடையில வச்சு ஊத்தும் போது அந்த பழத்தை எடுத்து எல்லா பக்தர்களுக்கும் அப்பவே விநியோகம் பண்ணாங்க. அப்ப அதெல்லாம் அவங்களுடைய அதிர்ஷ்டம். ஓகே. நேற்று இங்க கூட பண்ணாங்க. ஐ வென்ட் டு டெம்பிளுக்கு போயிட்டு நான் அபிஷேகம் எல்லாமே பார்க்க நேராகவே. ஸோ அங்கேயும் அதே மாதிரி ஜல்லடை வச்சு, ஆனால் they have their every temple has their own procedures இல்லையா? நம்ம போயிட்டு பார்த்துட்டு நம்ம போறது தேவைக்கு இல்லையா? பகவானை சேவிச்சுட்டு நம்ம வர வேண்டியதுதான். நமக்கு என்ன பிராப்தமோ அது கிடைக்கும். ஓகே. இந்த நானுக்கு ராதிகா மாதாஜிலாம் நேற்று காலையிலே போயிட்டான் டெம்பிளுக்கு. ஈவினிங் போக முடியாது அப்படின்றதுனால மார்னிங் போகணும். நேற்று காலையில வந்து ஃபுல் பஜன்ஸ் தான். ஆனா எனக்கு காலையில 7 o'clockல இருந்து அங்க இருந்தோம் பஜன்ஸ். ஈவினிங் தான் இங்க கூட அபிஷேகம் போயிருக்காங்க. ஈவினிங் வந்து கிளாஸ் இருந்ததுனால மார்னிங் போயிட்டு வந்துடலான்ட்டு போயிட்டு வந்தோம். ரொம்ப அழகா இருந்தது. பியூர் ஒயிட் ஹோலின்னு இருக்கிறதுனால எல்லாருமே வந்து பியூர் ஒயிட். ஐ எம் வெரி ஹாப்பி டு மீட் உஷா மாதாஜி ஆல்சோ. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் எங்களை அவுட் சைடு ஃபேமிலி பார்த்துட்டு இருக்கேன். நேற்று தான் உஷா மாதாஜி கேட்டாங்க, ஓ மேங்களூர் இஸ்கான்ல இருந்தான். நான் மேங்களூர் இஸ்கான்ல உலகத்திலேயே நான் இப்போ டோட்டலி அவுட் ஆஃப் த கனெக்டட் வேர்ல்டு, எந்த யாருமே மீட் பண்ணல, ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு. ஸோ அதனால மீட் பண்ணோம். பட் ரொம்ப வெரி ஹாப்பி டு see her. வெரி வெரி ஹாப்பி. She's gone down a lot. Okay, okay. I was really aghast after seeing her. Okay. Already she was thin only. So already I was not thin, I was correct. But இப்போ வந்து I have lost weight about 7 kg suddenly. So 7 kgs lose பண்ணிருக்காங்க. 6 kg அப்படியே ஹாஸ்பிடல்ல 3 நாள்ல விழுந்துச்சு. அதுக்கப்புறம் 1 monthல 1 kg விழுந்துச்சு. ஏன்னா ஃபுட் இஸ் வெரி பிளாண்ட். அதனால நான் அந்த ஃபுட் தானாமா வந்திருக்கு மேம் ரெகுலருக்கு. பட் முன்ன மாதிரி இல்லை. லைக் இப்போ பாலெல்லாம் நைட் குடிக்கலாம்ல, அதெல்லாம் குடிக்க முடியாது. ஒரு கிளாஸ் அப்படி குடிக்கலாம். ஸோ வெரி இது. பட் என்னோட சர்வைவிங் ஏஜென்ட்டே மில்கி ப்ராடக்ட் ரைட்.
குருமா கிருமா சாப்பிட்டா கூட நம்ம பால், தேங்காய் பால் அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அதுவும் தேங்காய் டச்சே பண்ணக்கூடாது. ஓ ஸோ அதனால மில்க்கு, கோகோனட் ஃபார்ம், அந்த மெயின் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போயிடுச்சு மேம். அதான். ஓகே Now you're taking only தயிர் சாதம்ல அம்மா வந்து சொல்லிருந்தாங்க. ஆமா, மோர் சாதத்துல இருந்து ப்ரொமோட் ஆகி தயிருக்கு சாதம். வந்திருக்கு. அண்ட் பிளாண்ட் சாம்பார், வெரி சாம்பார். சாம்பார் தாலோட அட்வான்ஸ் வெர்ஷன், அவ்வளவுதான். ஷோர் டேக் கேர் ஷோர் மேம், டன் மேம். எனக்கு குரு அண்ட் கௌரங்கா மெடிசினால எனக்கு அந்த அபிஷேகம் பண்றதுக்கு அந்த சர்வீஸ் கிடைச்சது. அப்புறம் அபிஷேகம் பண்ற போது அந்த திராட்சை மாலை, அதுக்கப்புறம் அபிஷேகத்துக்கு அப்புறம் போடுற மாலை இதெல்லாம் பண்றதுக்கு எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. ஹரிபோல், ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஹரிபோல் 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 ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஷோர் மேம், ஐ லீவ் மேம். ஹரே கிருஷ்ணா மேம். தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. சாரி மாதாஜி, நாளைக்கு எத்தனை மணிக்கு மாதாஜி சொன்னீங்க? 5ல இருந்து 6. நாளைக்கு பேர்ல பத்மா மாதாஜி பேர் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்குது. அப்படியா? ஓகே. ஆமா, அவங்க அதை செலக்ட் பண்ணிருக்கிறது ஸ்ரத்தாவன் இன்னும் செலக்ட் பண்ணிருப்பாங்க நினைக்கிறேன். அந்த இது 16 ரவுண்டு she didn't submit with initiation I think. இப்ப மாத்தினாங்களா என்னன்னு தெரியாது. நாளைக்கு வந்து 15th இல்லையா? நாளன்னைக்கு இந்த ராஜேஸ்வரின்னு போட்டிருக்கு ஃபர்ஸ்ட். ஆமா ஆமா, நாளன்னைக்கு. சாரி, நாளைக்கு தான் மாதாஜி. நாளைக்கு தான் மாதாஜி. நாளைக்கு 15th வந்து ராஜேஸ்வரின்னு போட்டிருக்கு ஃபர்ஸ்ட் நேம். மாதாஜி, இன்னைக்குதான் இன்னைக்கு மாதாஜி 1 to 8. இன்னைக்கு இன்னைக்கு சாட்டர்டே 1 to 8 ரவுண்ட் மட்டுமே. ஆமா ஆமா, நாளைக்கு நாளைக்கு வந்து 1 to 8. ஆமா, அதனால நாளைக்கு தான் பத்மா மாதாஜி பேர் இருந்தது. ஓகே. இன்னைக்கு நான் யார்கிட்ட சொல்லணும்னு பார்த்துட்டு இருந்தேன் நான், வேற ஒண்ணும் இல்ல. எல்லாம் 18 daysல இருக்கவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க மாதாஜி. ஆமா ஆமா, 18 days level 2 எல்லாருக்கும் சொல்லிடுங்க. 5 to 6:30 I think they can attend. அது ஒரு பிரச்சனையே இருக்கு. It is untimed for all the timings actually. இல்லையா? ஸோ எல்லாருமே அட்டென்ட் பண்ணும். அப்போ 4 to 5 கிளாஸ் வச்சுக்கலாம் இல்ல மாதாஜி? உங்களுதா? ஆமா, 4 to 5 you can keep. 5 to 6:30 only. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा शिवपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुदेवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाशि गौरभक्तवृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ இன்னைக்கு பிரேமா மாதாஜியோட கிளாஸ்ல எவ்வளோ டிபெண்டன்சி அப்படிங்கறது வந்து நிறையவே நம்ம ரியலைசேஷன் பண்ண முடிஞ்ச ஒரு இது சொன்ன சூரியன். ஓகே, சன் காட் பத்தி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஏன் சன் காட் வந்து அதாவது பகவானுடைய படைப்பு, ஆனா அவர் வந்து எந்த இடத்துலயுமே ஓயாம அவர் வந்து சுத்திட்டு தான் இருக்கார் இல்லையா? நோ ரெஸ்ட் ஒன்லி இல்லையா? சன் காட் வந்து நம்ம இந்த ஒரு அண்டத்திற்குள்ள வந்து பகவான் வந்து ஒரு சூரியன், ஒரு பிரம்மா, ஒரு இந்திரன் தான். தேவர்கள் இப்போ வந்து இங்க எப்படி எல்லா தேவர்கள் வந்து அந்தந்த பதவிகளுக்கு படைக்கப்பட்டிருக்கிறாங்களோ அதே மாதிரிதான் எல்லா அண்டங்களிலுமே வந்து அங்கேயும் ஒரு பிரம்மர், அங்கேயும் வந்து ஒரு தேவே அதாவது இந்திரன், அங்கேயும் ஒரு சூரிய கடவுள். இது எல்லாமே வந்து பகவான் வந்து படைச்சிருக்கார். மேபி அந்த அந்த அண்டத்தினுடைய அளவு இதெல்லாம் வேறுபட்டு இருக்கலாம். எப்படி பிரம்மருடைய 4 தலை சதுர்முக பிரம்மா நமக்கு இல்லையா மாதிரி 8 தலை, இந்த மாதிரி வந்து இந்த யூனிவர்சஸ்னுடைய இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேம் சைஸ் இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. பட் ஒருவருமே வந்து இட் ஹேஸ் இட்ஸ் பகவானுடைய படைப்பை பத்தி நாம யோசிக்கும் பொழுது நம்மளால எல்லாத்தையுமே புரிஞ்சுக்க முடியாது இல்லையா? ஒரு சூரியன் ஒரு நிலையில வந்து அவர் வந்து நார்த்ல இருந்து சவுத் டு நார்த் இல்லையா, இந்த டைரக்ஷன்ஸ்ல வந்து அவர் வந்து சுத்திட்டு இருப்பார் இல்லையா? ஸோ அதுவும் அந்த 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 இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்பீடு
அதெல்லாமே வந்து ஃபிக்ஸ்டு ஆக்சுவலி. இப்படிதான் அவர் நகரணும்ன்றது இருக்கு. ஸோ 12 ராசிகள் இருக்கு. சூரியன் ஒரு திங்கள் வந்து ஒரு ராசியில தான் இருப்பார் இல்லையா? அப்போ சில சமயங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அமெரிக்காவோட கம்பேர் பண்ணும்பொழுது அதாவது டயாமெட்ரிக்கலி ஆப்போசிட்டா இருப்பாங்க அவங்க இல்லையா? நமக்கு இங்க 12 மணின்னா அங்க வந்து இங்க 6 மணி, இப்போ பகல்னா அங்க இரவு 6 மணி. இப்படி நம்ம வந்து இந்த அளவு சில சமயத்துல வந்து சூரியன் வந்து அவருடைய ஒரு சம்பத்சரா இல்லையா? நம்ம வந்து சம்பத்சரான்னா தெலுங்குல தான் சொல்லுவாங்க, சமஸ்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலி. சம்பத்சரான்றது வந்து வருஷம் இல்லையா? நம்ம வருஷம்னு சொல்றது வருடம் தானே மத்தது. ஆமா, சம்பத்சரா. ஒரு சம்பத்சரத்துக்கு சூரியன் வந்து 2 விதமான, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரவுண்ட்ஸ் என்ன மாதிரினாக்கா, அதாவது வடக்குல இருந்து தெற்கு, தெற்குல இருந்து வடக்கு. அந்த இந்த போலுக்கு இந்த போலுக்கு வந்து ரொட்டேஷன் வந்து எடுத்துட்டு வருவார் ஆக்சுவலி. மேலும் வந்து அந்த ரொட்டேஷன் அப்போ நம்ம அதை தான் உத்திராயணம், தட்சிணாயனம் இதெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? 6 திங்கள் வந்து உத்திராயணம், 6 திங்கள் வந்து தட்சிணாயனம். அதே மாதிரி சந்திரனை எடுத்துட்டீங்கன்னாக்கா, சந்திரன் வந்து அவன் வந்து 27 நட்சத்திரங்கள் கொண்டவன் இல்லையா? அந்த 27 நட்சத்திரங்கள் வந்து அவனுக்கு வந்து சுழற்சி. அப்படி மேலும் வந்து அவனுடைய கிருஷ்ணபக்ஷம், சுக்லபக்ஷம் 15 நாட்களுக்கு ஒரு முறை என்ன ஆகும்னாக்கா, அது திதியின் அடிப்படை, திதியினுடைய கால அளவு அடிப்படையில நமக்கு எல்லாமே அதிக் மாசம் புருஷோத்தம திங்கள் வருது இல்லையா? தட் இஸ் அ டிஃபரன்ஸ். இந்த சந்திர லக்னத்துக்கும் சூரிய லக்னத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த வேறுபாடு தான் வருஷத்துக்கு ஒரு 10 நாட்கள் 11 நாட்கள் வந்து டிஃபரன்சஸ் வரும். அதுதான் வந்து 3 வருடங்களுக்கு ஒரு முறை நமக்கு வந்து 30 நாட்கள் வந்து இந்த சந்திர லக்னத்தின் பிரகாரம் போகும்பொழுது நம்ம சூரிய லக்னத்துல உங்களுக்கு வேறுபாடே தெரியாது. ஏன்னா சூரியன் இஸ் ஃபிக்ஸ்டு ஒரு மாசம் இல்லையா? அவர் வந்து ஒரு வீட்டுல இருப்பார் இல்லையா? இப்ப சித்திர மாசம்னா மேஷத்துல இருப்பார் இல்லையா? அடுத்து வந்து வைகாசியில ரிஷபத்துக்கு போவார். நீங்க ஜாதகம் பார்த்தா கூட எல்லாமே இன்டர் ரிலேட்டட். ஓகே, அவங்களுடைய மூமெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு விதிக்கப்பட்ட மாதிரி நடந்துன்னு இருக்கும். ஆனா நாம அந்த எந்த காலகட்டத்துல பிறக்கிறோமோ அதெல்லாம் நம்முடைய ஜாதகத்துல வந்து இம்ப்ரெஷனா வந்து பதிய வைப்பாங்க இல்லையா? அப்போ லக்னங்கள் இதெல்லாமே வந்து கணிக்கப்படுவது எல்லாமே அதன் அடிப்படையில தான். இதெல்லாம் இந்த பேஸ்டு எதிரணி அடிப்படையில இருந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது நம்முடைய கர்ம பலன்களுக்கு ஏற்றவாறு தான். எந்த கிரகம் எங்க அமைந்தா நமக்கு யோகம், எந்த கிரகம் அதே கிரகம் இடத்துல அமைந்தா நமக்கு எவ்வளவு துன்பம் கொடுக்கும், இப்படி எல்லாமே நம்ம ஆரோஸ்கோப்ல எல்லாருக்குமே எல்லா கிரகங்களுமே நன்மை பயக்காது. ஈவன் சுப கிரகங்கள், அசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தெய்வீக கிரகங்கள், டிவைன் கிரகஸ் அண்ட் தென் அசுர கிரகாஸ். அதுல எக்ஸாம்பிளா பாத்தீங்கன்னாக்கா இந்த ராகு கேது இல்லையா? ஒருத்தருடைய வாழ்க்கை நிலை இந்த ராகு கேது இடையில தான் வந்து மாட்டின்னு இருக்கிறதே நம்ம இல்லையா? இதெல்லாம் ஜாதக கட்டங்கள் அடிப்படையில வந்து வரக்கூடியது. சூரியன் ஒரு 12 ராசிகள்ல 12 சஞ்சாரம். சூரியன் துலா ராசிக்கும் இல்லையா? அடுத்து வந்து மேஷ ராசியும் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா, மேஷராசி துலா ராசி அப்போ அந்த சமயத்துல வந்து அதாவது எக்ஸாக்ட் அதாவது ஆப்போசிட்டா இருக்கிறவங்கள வந்து டைமிங் வேரியேஷன்ஸ் அவ்வளவா வராது. இப்ப நமக்கு இங்க 6:51 AM-னாக்கா அங்க 6:51 PM எக்ஸாக்டா காட்டும். அதாவது டயாமீட்டர்னா என்ன சொல்லும்? வட்டம், அதாவது பிட்டம் ரேடியஸ்னா ஆரம் இல்லையா? ரெண்டு ஆரம் தான் வந்து அது என்ன சொல்லுவாங்க? விட்டம் இல்லையா? அது டயக்ராமெட்டிக்கலி ஆப்போசிட். டயாமெட்ரிக்கலி ஆப்போசிட் இல்லையா? அப்போ அதே வந்து இந்த சூரியன் வந்து வேற நெக்ஸ்ட், அதாவது நம்ம ரிஷபத்துக்கு, மிதுனத்துக்கு இந்த மாதிரிலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த டைமிங் வேரியேஷனும் வந்து டிஃபர் ஆகும். இங்க 6:52ன்னா அங்க வந்து பின்தங்கி இருக்கலாம் இல்லையா? 12 மணி நேரம் எக்ஸாக்டா இருக்காது. 12.25 மணி நேரம் இருக்கும், 12.5 மணி நேரம் இருக்கும், 1 மணி, அதாவது 12.5 மணி நேரம் அப்படின்னா 12 hours 30 minutes. அதுக்கப்புறம் 13 hours இருக்கலாம், 13.5 hours, 1.5 மணி நேரம் மேக்சிமம் டிஃபரன்சஸ் உண்டு எப்பவுமே. டியூரிங் வின்டர் சீசன்ல தான் இந்த டிஃபரன்சஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய இருக்கும். அதே சம்மர் சீசன் வரும்போது குறைய ஆரம்பிச்சிடும். இப்படி எல்லாமே இறைவன் படைப்புல எப்படி சூரிய கடவுள் வந்து அதுவும் ஒரு பதவி தான். இல்ல நம்ம ஹிஸ்டரி ஆஃப் பகவத்கீதா வாசிக்கும் பொழுது
4th சாப்டர்ல வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? முதல்ல வந்து பேசுறத வந்து பகவான் வந்து சூரிய கடவுளான அதாவது விவஸ்வானுக்கு தான் வந்து இந்த ரகசிய ஞானம் எடுத்துரைச்சேன். விவஸ்வான் இடத்துல இருந்து யாருக்கு போனது? மனித குல தந்தையான மனுவுக்கு வந்து எடுத்துரைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் மனித குல மனுவிடமிருந்து யாரு? அவருடைய மகனான இஷ்வாகு மன்னனுக்கு வந்து இது எடுத்துரைக்கப்பட்டது. பிற்காலத்துல அது அந்த சந்தை தொடர்பு இல்லாமலே போயிற்று அப்படின்னு நம்ம படிச்சோம் இல்லையா? சூரியன் வந்து பிரகாசத்தை வந்து கொடுப்பவன் இல்லையா? மேலும் நிறைய பேர் நிறைய ரியலைசேஷன் சொன்னாங்க. ஸோ வாட் அண்ட் ஆல் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸும் உண்டு. சூரியன் நமக்கு பிரகாசம் கொடுக்குறாரு, அதுக்கப்புறம் வந்து வெப்பம் கொடுக்குறாரு, அதுக்கப்புறம் வந்து இதனால வந்து இந்த இடத்துல வந்து பிளான்டேஷன் அப்படின்னா விளைச்சல் இருக்கு இல்லையா? மேலும் சந்திரனால வாழ்வு ரசம் எல்லாமே வந்து ஒரு காரணங்களுக்காகவே படைக்கப்பட்டிருக்கு. பகவானுடைய படைப்புல இவங்க எல்லாம் பிக் ரோல்ஸ். ஆக்சுவலி அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல வந்து தங்களோட செயல்பாடுகளை செய்துட்டு இருக்காங்க கடமையாக. ஸோ நம்ம சூரியனை கம்பேர் பண்ணும்போது நாம ரெஸ்ட் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு தோணும். அந்த ஒரு நினைவு வரணும். ஏன்னா ஒரு க்ஷணம் கூட சூரியன் வந்து ஓய்வெடுக்கிறதே கிடையாது இல்லையா? இங்கே 6 மணிக்கு இங்க உதைக்கிறார் என்றால் இன்னொரு இடத்துல 6 மணிக்கு அவர் வந்து மறைந்து கொண்டிருக்கிறார் என்ற அர்த்தம் இல்லையா? இஸ் ஆல்வேஸ் இந்த சுத்திட்டே இருக்கார் அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். அதுபோல இறை தொண்டுல தான் அவர் ஈடுபட்டு இருக்கார். ஸோ இறைவனால் படிக்கப்பட்ட கடமை அவருக்கு, அதை தான் அவர் வந்து ஆற்றிக்கொண்டிருக்கிறார். ஸோ சூரிய கடவுள்ல இருந்து நாம கத்துக்க வேண்டியது வந்து ஆஸ் பர் த வில் ஆஃப் த லார்ட் ஒன்லி இஸ் மூவிங் இல்லையா? நாம தான் வந்து சிறிய சுதந்திரத்தை வச்சு நம்ம வந்து தவறான ஒரு நிலைக்கும் போறோம், வெரி கிரேட் லெவலுக்கும் நம்ம போறோம். 2 விதமான நிலைகளையுமே அடைகிறோம். ஸோ அது எல்லாமே நம்முடைய மனசு தான். ஆனா அங்கே வந்து சன் காட் இஸ் மூவிங் ஆஸ் பர் த வில் ஆஃப் த லார்ட். எப்படி வந்து இதை வந்து நகரணும், எந்த ஸ்பீட்ல நகரணும் இல்லையா? எந்த டைரக்ஷன்ல எப்போ வந்து எந்த டைரக்ஷன்ல போகணும், இது எல்லாமே வெல் டிஃபைன்ட். அது பிரகாரம் தான் சூரிய கடவுள். ஸோ சூரிய கடவுளும் வந்து ஒரு பதவி தான் இல்லையா? இப்ப விவஸ்வான் இல்லைன்னா வேற யாராவது வந்து வந்தாக்கா அவங்களுக்கு போடுவாங்க. தட்ஸ் இட். இட்ஸ் எ பொசிஷன் லைக் பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் மாதிரி தான். ஸோ பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் என்ன பொசிஷன் வந்து எப்பவுமே இருக்கும். ஆனா அந்த பொசிஷனுக்கு யார் வந்து தகுதியாகி அது அவங்கள வந்து இங்க வந்து நாம வந்து எலெக்ஷன் பண்ணோம், அங்கே வந்து இறைவனால் வந்து படைக்கப்படும். ஓகே. ஸோ அப்படி நம்ம அதெல்லாம் கேட்கும் பொழுது என்னுடைய ரியலைசேஷனா நான் ஷேர் பண்ணது வந்து அன்றாட வாழ்க்கையில வந்து நாம நிறைய we may be very talented, நம்ம நிறைய இன்டெலிஜென்ட்டா கூட இருக்கலாம். ஆனா சில சமயத்துல நாம அவ்வளவு முட்டாளா வந்து ஒரு சூழ்நிலை வந்து கையாள வேண்டிய சுச்சுவேஷன் தள்ளப்படும். அப்படின்னா ஹெல்ப்லெஸ்ஸா வந்து இருப்போம். நம்ம எதையுமே செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படும் பொழுது முட்டாளா வந்து உட்கார்ந்து இருக்க வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் வரும். நிறைய பேர் நிறைய அனுபவங்கள், எஸ்பெஷலி ஹேண்ட்லிங் த கிட்ஸ் இல்லையா? நம்ம குழந்தைங்களை வந்து நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாம் அவங்கள வளர்த்துடவே முடியறதில்லை. இது என்னுடைய அனுபவத்திலையும் நான் பார்த்துருக்கேன். ஓகே. அதனால நம்ம எக்ஸ்பெக்டட் பிரகாரம் எதுவுமே நடக்காது. ஸோ எவ்ரி திங் அவங்களுடைய பர்ஸ்பெக்டிவே வேற. ஸோ அப்போ அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நாமளும் அனலைஸ் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டத்திற்கெல்லாம் தள்ளப்பட்டு விடுகின்றோம். இவந்தோ தாய் தந்தையானப்பட்டவர்கள் பிள்ளைகளுக்கு நல்லதுதான் நடக்கும், நல்லதுதான் நினைப்பாங்க, நல்லதுதான் செயல்படணும்னு நினைப்பாங்க, அதுதான் வழிமுறையா கொடுப்பாங்க. ஆனா அனைத்து காலகட்டத்திலுமே பிள்ளைகள் அதை வந்து அவ்வாறே உணரக்கூடிய அந்த பக்குவத்தை அவங்க பெறறதே கிடையாது இல்லையா? அதனால் இது வந்து ஒரு எக்ஸாம்பிள். நாட் ஒன்லி இந்த கிட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப், லைக் நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப், லைக் எல்டர்ஸ் அண்ட் அதாவது ஒரு மருமகள் மாமியார் ரிலேஷன்ஷிப் இல்லையா? ஸோ மேலும் ஆஃபீஸ்ல வந்து ஹையர் அத்தாரிட்டி அண்ட் தென் எம்ப்ளாயி ரிலேஷன்ஷிப். இப்போல்லாம் வந்து மேனேஜர்ஸ் ஹாவ் எ வெரி வெரி டஃப் ரோல் ஆக்சுவலி இல்லையா? எக்ஸ்ட்ராக்டிங் ஒர்க் ஃப்ரம் த ரிசோர்சஸ், ஜூனியர் ரிசோர்சஸ் வந்து ஒரு விதமான சேலஞ்சு தான். வெரி வெரி டஃப். கோயிங் ஃபார்வர்ட் இட் வில் பி ஈவன் மோர் டஃப். அதே மாதிரி சில பேருக்கு வந்து ஒரு மேனேஜர் கீழே வேலை பண்றதே ரொம்ப டஃப்பா. ஏன்னா அதாவது ஒரு கழுத மாதிரி நம்ம வந்து உழைக்கணுன்ற எதிர்பார்ப்போட செய்யக்கூடிய செயல்கள் அவங்க இருப்பாங்க. ஸோ அப்போ எவ்ரி சுச்சுவேஷன் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கதாபாத்திரத்துல நாம கடந்து சென்று தான் இருக்கிறோம். ஆனா ஒவ்வொரு சூழ்நிலையிலுமே நாம வந்து நினைக்க வேண்டிய ஒன்றுன்னா என்னன்னா, எதுவுமே நாம இந்த இடத்துல தனித்து செயல்பட முடியாது. we are not at all independent. பகவான் மாதிரி நம்ம ஸ்வராட் கிடையாது. எவ்ரிதிங் ஹாஸ் a limitation. நமக்கு எல்லாமே வந்து எஸ் எவ்வாறு நம்ம பக்கத்து ரூம்ல இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்ற நம்மளால பார்க்க முடியாது இல்லையா? அதுதான் விஷனுடைய லிமிடேஷன்.
இல்லையா? ஸோ காது கூட வந்து பக்கத்துல ரோட்ல வந்து ஏதாவது பெரிய விஷயம் நடந்தா மட்டும்தான் ரோட்ல என்ன நடக்குதுன்னு நம்ம காதுக்கு விடும். ஏதாவது நார்மலா போறவங்க பேசிட்டு போறவங்களாம் நம்ம காதுல விடாது. எவ்ரிதிங் ஹேஸ் லிமிடேஷன். ஸோ எதுவுமே வந்து நம்ம இந்த லிமிடேஷன்ஸ் எல்லாமே இந்தந்த இந்தந்த பிரபஞ்சங்களுக்கென்று அதாவது ஒரு பகவான் வந்து இந்த பிரபஞ்சங்களை படைத்திருக்கிறாருன்னா அதற்கான செக்லிஸ்ட் எல்லாமே ஆல்ரெடி அவரால் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ இதுதான் நமக்கு வந்து அலௌட், இதுதான் நமக்கு வந்து இங்க கிடைக்கக்கூடிய ஒன்று இல்லையா? இங்க எல்லாமே மேன்மையானதாக தான் இருக்கிறது. ஆனா நாம பார்க்கக்கூடிய விதம் வந்து அதை வந்து மேன்மையா நாம எடுத்துட்டு போறது கிடையாது இல்லையா? நாம மேன்மையான நிலையில வந்து நம்முடைய எண்ண ஓட்டத்தை எடுத்துட்டு போகும்போது அனைத்தும் மேன்மையாகவே தெரியும். எப்ப நம்முடைய எண்ண ஓட்டம் வந்து கீழான நிலைக்கு செல்கிறதோ அப்ப அது எல்லாமே நமக்கு வந்து நம்முடைய பார்வைக்கு ஏற்ற மாதிரி தெரியும் இல்லையா? சிலது ரியாலிட்டியாவே வந்து வேற வழி இல்லாம நம்ம வந்து பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அது தவறாதான் இருக்கும். அதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய பக்குவத்தை தான் வளர்த்துக்கணும். ஸோ எவ்ரி ஆஸ்பெக்ட்ஸ் இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது வாழ்க்கையில நத்திங் வி ஆர் ஹேவிங், எதுவுமே நம்ம கிட்ட கிடையாது இல்லையா? ஸோ நத்திங் வி ஆர் ஹேவிங் அண்ட் தென் வி ஆர் ஒன்லி நிமித்த மாத்திரம் இல்லையா? கர்மண்யவே அதிகாரஸ்தே மா கர்ம பலே கதாசனஹா. அவ்வளவுதான் நம்ம இல்லையா? உனக்கென்று விதிக்கப்பட்ட கடமை மட்டுமே செய்வதற்கு உனக்கு அதிகாரம் உண்டு, நீயே அதிகாரி கிடையாது அப்படிங்கிறத வந்து நாம நல்லா புரிய ஆரம்பிச்சுக்கணும். அப்போ நமக்கு இந்த இடத்துல ஈகோவே இருக்காது இல்லையா? அகங்காரம் என்பது நம்ம இடத்துல இருந்து தூரமாக விலகிவிடும் இல்லையா? வீட்டுல நம்ம எப்பவுமே ஆதிக்கம் செலுத்தணும், நாம மட்டும் இல்ல நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் நம்மள ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைப்பாங்க இல்லையா? இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஓகே அப்படிங்கிற ஒரு ஏத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு பக்குவத்துக்கு அதை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கக்கூடிய, ஏன்னா அங்கேயே நம்ம வாதம் பண்ணிட்டே இருந்தோம்னா வாழ்க்கை மொத்தமே வாதங்களா தான் இருக்கும். ரிலேஷன்ஷிப் மொத்தம் வந்து கரடு முரடா தான் இருக்கும். அதோட வியாதிகளும் சேர்ந்து நம்ம வந்து உழல வேண்டியதுதான். ஸோ இத்தனையுமே நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து தவிர்க்கணும்னா இறை தொண்டுல வந்து நாம அதாவது ஈடுபடணும். தெர் வாஸ் ஒன் கொஸ்டின் ஆஸ்கட், நம்ம எல்லாருமே பொறுப்புகளை வந்து தவிர்க்கிறதுக்காக தான் நம்ம இறை தொண்டுல இதுல இருந்து நம்ம எஸ்கேப் ஆகிறதுக்கு தான் இறை தொண்டுக்கு வந்து இருக்கிறோம் அப்படிங்கிற பெர்ஸ்பெக்டிவ் நம்ம வீட்டுல உண்டு கண்டிப்பா இல்லையா? கண்டிப்பா உண்டு. உங்கள் வீட்டுல கூட அந்த மாதிரி ஒரு கேள்விகள், என்னவோ ஆவுன்னா இவங்க ஜபமாலை எடுத்து வச்சுட்டு உட்காந்துறாங்க, ஆவுன்னா புஸ்தகம் எடுத்து வச்சுட்டு உட்காந்துக்கிறாங்க, எத்தனை இருக்கு இவங்களுக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்கு? எஸ், திஸ் கொஸ்டின் வாஸ் ஆஸ்க்ட் பை மை ஓன் சிப்ளிங் ஒன்லி. ஃபர்ஸ்ட் நீ இவ்வளோ அதாவது ஸோ இன்க்ளைன்டு, நீ இப்படி பண்ணி இந்த சேவைகள்ல இல்லை இன்க்ளைன் பண்ணிட்டு இருக்க, அதுல ஒரு 5% வந்து நீ வந்து ஃபோக்கஸ் பண்ணா உன்னுடைய குழந்தைக்கு நீ வந்து இன்னும் ரொம்ப ஃபோக்கஸ்டா பார்த்து திருமணத்தை முடிக்கலாம்ல. இப்படிப்பட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து சொல்லக்கூடிய உண்டு. எங்க அம்மாவும் கேட்டவங்க தான். ஓகே, அவங்களுக்கு நான் எல்லா இடத்துலையுமே பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத வந்து நான் எங்கேயுமே வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலையில இருக்கேன். அப்படின்னா நாம் எல்லாருமே நான் இந்த செயல் செய்யறேன் அந்த செயல் செஞ்சுன்னு தான் இருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம எதுவுமே சொல்ல மாட்டோம் இல்லையா? இட் இஸ் அ பாட். எப்படி நம்ம உணவுன்றதை வந்து நம்ம வெளியில சொல்ல முடியாது, குளிச்சாச்சுன்றதை வந்து நம்ம அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லையோ அது போல நம்முடைய பிள்ளைகளுக்கு கூட நாம செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் நான் செய்துட்டு தான் இருக்கேன்றத வந்து we no need to express actually, that's a duty இல்லையா? ஆனா நாம அதை செய்யறது வெளியில தெரியறது இல்லை. இங்க என்ன தெரியறது? நம்ம வெறும் பக்தி பண்றது மட்டும்தான் தெரியறது இல்லையா? ஜபம் பண்றது தெரியறது. ஸோ இட்ஸ் ஓவர்வெல்மிங் கொஷின்ஸ். அந்த மாதிரி ஒரு சங்கடமான சூழ்நிலை எல்லாம் வரும்போது என்ன பதில் சொல்றதுன்றதே தெரியாம வந்து சைலண்டா போக வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே வரும் இல்லையா? இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வரும்போது நமக்கு எப்படி ஹேண்டில் பண்றதுன்றத வந்து தெரியாம இருக்கும். ஆனா இன்னைக்கு மாதாஜி ஒண்ணு சொன்னாங்க, மோர் தென் அவங்கள விட எப்படி பௌதீகத்தை மட்டுமே பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபரை விட நாம அதிகமான ரெஸ்பான்சிபிலிட்டியில உட்கார்ந்துருக்கோன்றத வந்து நமக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். வி ஆர் கவரிங், நம்முடைய கவரேஜ் ஜாஸ்தி இல்லையா? ஒரு பக்கம் ஆன்மீகம், ஒரு பக்கம் பௌதீகம், ஒரு பக்கம் பொறுப்புகள், இத்தனையுமே நம்ம கவர் பண்றோம். எங்கேயுமே வந்து குறைச்சலா வந்துடக்கூடாது, அடுத்தவங்களை நம்ம வந்து மனசு நோகடிக்க கூடாது. ஸோ நம்ம இது அவங்க செய்யலையேன்ற நம்ம கிட்ட எதிர்பார்ப்புகள் இருந்துடக்கூடாது. நம்ம இதுல வந்து இருக்கிறதுனால அவங்க வந்து they should not feel we are left over. இப்படி எல்லாம் நம்ம வந்து நிறைய யோசிக்கிறோம் இல்லையா? மோர் தென்
அவங்க வெறும் பொறுப்புகளை மட்டும் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நாம அதையும் தாண்டி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் பக்தியையும் வளர்க்கணும், ஒரு பக்கம் பக்திக்கும் தொண்டு புரியணும், ஒரு பக்கம் வந்து வீட்டுல இருக்கக்கூடிய பௌதிக எண்ண ஓட்டங்களுக்கும் நாம ரிப்ளை கொடுக்கணும் இல்லையா? இத்தனையுமே மேனேஜ் பண்றதுக்கு வந்து பகவான் நமக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு? கருணை பண்ணிட்டு இருக்காரு. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. ஸோ ஐ ஃபெல்ட் லைக் ஷேரிங். ஏன்னா என்ன மாதிரி எத்தனையோ தாய்மார்கள் இருப்பாங்க இல்லையா? என்ன மாதிரி ஒரு அதாவது ஒரு பக்தர் இல்லையா? ஒரு சாதாரண பக்தர். நாம் எல்லாருமே ஒரு சிம்பிளான ஒரு பக்தர்கள் தான். வி ஆர் நாட் எலிவேட்டட் சோல்ஸ் இல்லையா? ஜஸ்ட் நம்ம பண்ணக்கூடியது வந்து ஒரு பெரிய சேவையும் கிடையாது. இட்ஸ் அ டியூட்டி. மோர் தென் சேவா, இட்ஸ் எ டியூட்டி. நமக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அதாவது கடமை. அந்த கடமையை தான் நாம நிமித்தமாக தான் ஆற்றின்னு இருக்கோம் இல்லையா? ஸோ அப்போ நாம பெருசா இந்த இடத்துல வந்து நம்ம அதாவது பெரிய பெரிய சேவைகள் செய்யறவங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது வி ஆர் லைக் அதாவது கடல்ல இருக்கக்கூடிய ஒரு நீர் துளி போலதான் நம்முடைய சேவை. அது கூட டவுட்டே. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப குறைவான சேவை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அப்போ அது வெறும் கடமையாக மட்டும்தான் நம்ம ஏற்றுக்க முடியும். எப்படி பௌதிக செயல்கள் எல்லாமே நாம் அதுவும் வந்து அதே மாதிரிதான் செயல்படுத்துறோம் இல்லையா? அது போலதான் இதுவும். என்னன்னா இங்கே பாவம் வேறு, அந்த இடத்துல பாவம் வேறு, அவ்வளவுதான். ஆனா இது எல்லாமே இந்த மாதிரியான கொஷின்ஸ் எல்லாமே நமக்கு வந்து சில இடங்கள்ல வந்து கொஷின்ஸ் பௌதிக கண்ணோட்டத்துல இருந்து நிறைய கொஷின்ஸ் வரும். ஏன் இப்படி இருக்காங்க? ஏன் அவங்கள வந்து அதாவது இட் இஸ் நாட் ஈஸி. ஒரு காலகட்டத்துக்கு பிறகு நம்ம வந்து குழந்தைங்களை வந்து வி ஹாவ் டு டேக் இட் அஸ் அ ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி அவங்கள வந்து அன்பு கொண்டுதான் நம்ம அவங்கள எதுவுமே வந்து நல்வழிப்படுத்த முடியுமே ஒழிய அன்பில்லாம வந்து நம்ம வந்து நல்வழிப்படுத்த முடியாது. அதுவும் நம்ம கிருஷ்ண உணர்வுக்கு வந்த பிறகு டு பி ஃப்ராங்க், அன்புன்னா என்ன, எப்படி பண்ணா அது அன்பு அப்படிங்கிறதையே வந்து நாம் தெரிஞ்சின்றதே கூட வந்து கிருஷ்ணரோட நமக்கு இருக்கக்கூடிய உறவை நாம பலப்படுத்திக்கிறதுனாலதான் இல்லையா? அட்லீஸ்ட் எஸ்டாப்ளிஷ் மினிமம் லெவல் அவருக்கும் நமக்கும் சம்பந்தம் உண்டு, எல்லாம் இறைவனுடைய அனுகிரகத்துல தான் நமக்கு கிடைச்சுட்டு இருக்கு அப்படிங்கறது எல்லாமே புரிஞ்சுண்டு அந்த ஒரு இணைப்பை நாம வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம் இல்லையா? ஸோ அன்பு என்பது அங்கிருந்து தான் வந்தது. ஸோ ஐ வாண்ட் டு எக்ஸ்பிரஸ் மை ஓன் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை கூட நான் வந்து இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புறேன். பிஃபோர் கிருஷ்ணா கான்சியஸ், எஸ் ஐ யூஸ் டு குக். அதுல வந்து குக் பண்ணணுன்றதுக்காக தான் குக் பண்ணிட்டு இருந்தேன் நான் இல்லையா? இது செய்யணும், இது செய்யணும், இது செய்யணும்ட்டு. எஸ் அல்டிமேட்லி அது நம்மளுடைய குடும்பத்திற்காக தான் நம்ம வந்து சமையல் செய்யறோன்றதும் தெரியும், சமைப்போம். அதுதான் சமையல் செய்யணும்ன்ற ஒரே ஒரு இன்டென்ஷன் மட்டும்தான் இருந்தது. ஆனா இப்ப அப்படி கிடையாது. இறைவனுக்காக நாம செய்யும் பொழுது எஸ் இது ஃபுல் அண்ட் ஃபுல் அதாவது அதை ஜாகிரதையா பார்த்து பார்த்து பண்ணணும் அப்படிங்கிற அந்த உணர்வு வருது. அப்ப அங்கேயே அந்த ப்ரிஃபரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா we are giving more preference to the supreme இல்லையா? ஏன்னா அவருக்கு பிடித்திருந்தா அப்படிங்கிற ஒரு இது, பிடிக்காத ஒண்ணு நம்ம செய்திடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முன் எச்சரிக்கை இல்லையா? பார்த்து பார்த்து நம்ம செய்யறோம். அல்டிமேட்லி அதுல நம்ம போடக்கூடியது எல்லாமே வந்து நம்ம குக் பண்ணும் பொழுது அப்ப முன்னாடி என்ன செஞ்சுட்டு இருந்தோமோ அதை தான் இப்பயும் செய்யறோம். ஆனா அங்க பாவமே நம்ம மாத்தி அமைச்சுக்கிறோம் இல்லையா? அதனுடைய அதுதான் அன்பினுடைய இதுவே. எதையுமே நம்ம அன்பு கொண்டு அந்த பாவத்தை கொண்டு செய்யும் பொழுதுதான் அதனுடைய ருச்சி எல்லாமே வந்து மாற்றம் கொடுக்கிறது. எப்படி பிரசாதம் வந்து மாற்றத்தை கொடுக்கறது சொல்லுங்க? எப்படி பிரசாதம் ருசிக்கிறதுனா நம்ம சமைக்கிறவங்களுடைய ஈடுபாடு, அன்பு கொண்டு அதை நாம செய்யக்கூடிய தன்மை இல்லையா? பார்த்து பார்த்து செய்யறது, இப்படி நாம செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி அந்த பாவம் எல்லாமே அந்த உணவுக்கு வந்து கண்டிப்பா வரும். இதெல்லாம் நம்ம உணர நீங்க எல்லாருமே என்னை விட எக்ஸ்பீரியன்ஸ்ட். ஸோ அதனால உங்களுக்கு இதை நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. பட் அன்பு என்று எவ்வாறு அன்பு பண்ணணும்ன்றதையே நாம கிருஷ்ண உணர்வுக்கு வந்த பிறகுதான் கத்துக்கணும் இல்லையா? ஸோ அன்பு என்பது ஜஸ்ட் நம்ம செல்லமா பேசுறோமே அது கிடையாது. அன்பு தட் இஸ் எக்ஸ்டர்னல் பாவம். அது வெளியில தெரியக்கூடிய பாவம். ஆனா ஆத்மார்த்தமா இங்கிருந்து வர்றது பாருங்க, அதுதான் வந்து அன்பினுடைய பாவம். அங்கே வந்து எந்த எதிர்பார்ப்புமே இருக்காது. அன்பு இருக்கிற இடத்துல எதிர்பார்ப்பு இருக்காது. ஆனா வெளிப்புறமா நம்ம பண்ணக்கூடியதுல எல்லாமே எதிர்பார்ப்புகள். ஸோ தட் இஸ் த டிஃபரன்ஸ் இல்லையா? உண்மையான அன்பு எப்படி நம்ம செலுத்தணும்ன்றதே பக்திக்கு வந்த பிறகுதான் நம்ம தெரிஞ்சின்றோம். ஸோ அப்ப அந்த அன்பினால என்ன வருது? கருணை உள்ளம் இருக்க அதுவும் வெளிப்படுது. ஸோ கருணை உள்ளம் கண்டிப்பா தேவை. இவந்தோ நாம எல்லாரும் பெரிய கருணை உள்ளம்
படைத்தவர்கள் இல்லை என்றாலும் ஓரளவுக்கு நம்ம அதை வந்து புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை, அடுத்தவங்க கஷ்டத்துல இருந்தா நம்ம போகணும்னு நினைக்கிறது இல்லையா, இதெல்லாம் இந்த இந்த ஈடுபாடு முன்னாடி நம்ம இருந்தாலும் எஸ் நாமளும் கஷ்டப்படுறோம் அவங்களும் கஷ்டப்படுறோம்ன்ற அந்த சமநோக்கு வந்துடும் நமக்கு இல்லையா. எல்லாருமே தான் வாழ்க்கையில கஷ்டப்படுறோம். ஸோ அப்போ அவங்கள வந்து கன்சோல் பண்ற விதமே வந்து ஒரு எவ்ரி திங் வில் பி லைக் எக்ஸ்டர்னல் வே தான். மேஜர்லி நம்ம ரொம்ப க்ளோஸ் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஒரு ஆத்மார்த்தமா நம்மளால வந்து பண்ண முடியுமே ஒழிய இன் ஜென்ரலா நம்ம கண்டிப்பா போய் பண்ணவே மாட்டோம் இல்லையா. ஆனா கிருஷ்ண உணர்வுக்கு வந்த பிறகு எல்லா உயிர்களுமே வந்து ஜீவன்கள் தானே அப்படிங்கிற ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வந்திருக்கு நமக்கு. ஸோ இதெல்லாம் ரியலைசேஷன்ஸ் நம்ம வந்து நீங்க எல்லாம் உங்க எல்லாருக்கும் கூட இது கண்டிப்பா இருக்கும். உங்க சார்பா தான் இதெல்லாம் நான் பேசிட்டு இருக்கேன். ஓகே, ஈவன் ஐ டூ எக்ஸ்பீரியன்ஸ் சம்டைம்ஸ். அதெல்லாமே நம்ம பார்க்கிறோம். எவ்வாறு அன்பு செய்வது என்பது இறைவனிடத்துல நாம தொண்டு புரியும் போது மட்டும்தான் நம்மளால கத்துக்க முடியும். தீஸ் டைப் ஆஃப் கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து வெறுமனே பௌதீகவாதியால 100% கண்டிப்பா கத்துக்க முடியாது. we can feel அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க செய்யறது எல்லாமே வந்து மெட்டீரியலிஸ்டிக் பர்ஸ்பெக்டிவ் தான் செய்யறாங்க அப்படிங்கறத வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இல்லையா. அவங்களும் அன்பு செலுத்துறாங்க, ஆனா அந்த இடத்துல எதிர்பார்ப்புகளோட அன்பு செலுத்துறாங்க இல்லையா. அது நம்மளை அது வந்து என்ன பண்ணோம்னாக்கா நமக்கு எதிர்பார்ப்புகள் வரும்பொழுது அந்த எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி நடைபெறவில்லை என்றால் அந்த இடத்துல விரோதமும் வரும் இல்லையா. எத்தனையோ அதாவது நம்ம சிறு பிராயத்துல வந்து குழந்தைங்க, இது நம்ம எல்லா ஃபேமிலிஸ்ல நடக்கக்கூடிய ஒன்று தான் இல்லையா. ஸோ குழந்தையில இருந்து நல்லா அன்பா வளர்த்துருக்கேன் அப்படின்னா தாய் எதிர்பார்த்த வண்ணமே வளர்த்திருப்பா. ஆனா பிற்காலத்துல திருமணம் ஆன பிறகு அதே குழந்தை வந்து டிஃபரெண்டான ஒரு பிஹேவியரை பார்க்கும்பொழுது அந்த தாயால் அதை எடுத்துக்கவே முடியாது இல்லையா. ஆனா நாம இப்போ எஸ் இதுதான் பிஹேவியர், இப்படிதான் இருப்பாங்க, பௌதிகவாதி இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம ஆன்மீகத்தின் தரப்புல வந்த பிறகு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு வந்ததுனால நம்முடைய பிள்ளைகள் இடத்துல நாம பெருசா எதையுமே எதிர்பார்க்க மாட்டோம் இல்லையா. ஒன்லி திங் நாம் அவங்களுக்கு என்ன கொடுக்கலான்றத மட்டும்தான் நாம் யோசிக்குமே ஒழிய அவங்க கிட்ட என்ன கேட்கலாம், அன்பை கூட பெறலாமா அப்படிங்கிறத கூட நம்ம எதிர்பார்க்க மாட்டோம் இல்லையா. ஏன்னா நம்முடைய அன்பு யாரிடத்துல இருந்து நமக்கு வந்து எதிர்பார்த்து வச்சுட்டு இருக்கோம், நம்ம எல்லாம் வல்ல இறைவனிடம் இல்லையா. ஸோ ஹூ இஸ் த ஒன்லி பர்சன், கடைசி வரைக்கும் நம்மளோட இருக்கக்கூடியவர் யாரு, கிருஷ்ணா மட்டும்தான். அதனால ஸோ அப்படி ஆனா எல்லா இடத்துலயுமே நாம பரோபகாரமும் நம்முடைய அன்பை அவங்களுக்கு செலுத்துவோம், ஆனா அவங்க நம்ம கிட்ட அன்பு செலுத்தணும்ன்ற அந்த எதிர்பார்ப்பை மட்டும் நாம வச்சிருக்க மாட்டோம். அதுக்காக நம்ம கிருஷ்ணர்கிட்ட மட்டும்தான் அன்பு, எல்லார்கிட்டயுமே வெறுப்பு அப்படி கிடையாது. அப்படின்னா அது உண்மையான அன்பை நாம் இன்னும் பழகலைன்னு அர்த்தம். ஓகே, ஸோ வி ஷுட் சி பேலன்ஸ் அவர் செல்ஃப். அன்றாட வாழ்க்கையில வந்து நாம அநேக திஸ் ஐ ஃபெல்ட் லைக் ஷேரிங். ஏன்னா மாதாஜி கேட்ட கேள்வி எல்லாருடைய வீட்லயுமே உண்டு இது இல்லையா. ஸோ நாம தான் ஏதோ பெரிய பக்தி பண்ற மாதிரியும் அவங்க எல்லாம் எதுவும் பக்தி பண்ணாத மாதிரியும், அதான் அவங்களுடைய கொஷினபிள் தோரணை எல்லாமே இப்படிதான் இருக்கும் இல்லையா. சில பேர் வீட்டுல தே ஆர் பிளெஸ்டு, தே வுடன்ட் ஹவ் எக்ஸ்பீரியன்ஸ்ட். ஆனா சில பேர் வீட்டுல வந்து சில பேர் வீட்டுல இன்னும் எக்ஸ்ட்ரீமா வந்து இப்போ பத்மா மாதாஜி, பிரேமா மாதாஜி வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா the kids are so supportive, even Pushpa Mataji. So whatever mom is doing, let her do. So very understanding, even மருமகன். அந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து வாழ்க்கை பெறுவது கிடையாது. இட் இஸ் நாட் ஈஸி. எத்தனையோ பேர் வீட்டுல வந்து சுற்றிலுமே வந்து சங்கடங்கள் தான். ஸோ வி ஹாவ் டு அண்டர்ஸ்டாண்ட் இதெல்லாம் எங்க இருந்து வந்தது, இந்த மாதிரி ஆலோசனைகள் எல்லாம் நமக்கு எப்படி தெரிய வருதுன்னா வி ஆர் எக்ஸ்பீரியன்சிங் இல்லையா. அன்றாட வாழ்க்கையில நமக்கு இது வந்து நம்ம வந்து அனுபவிக்கின்றோம். இதை அனுபவிக்கின்றோம். நம்ம அனுபவிக்கும் போது இதெல்லாம் வந்து என்ன ஓட்டங்களை நமக்கு வந்து புரிய ஆரம்பிக்குது, எங்க நாம வந்து இருக்கோன்றது வந்து தெரிஞ்சுக்க முயற்சி பண்றோம் இல்லையா. அதற்கேற்றவாறு நாமளும் வந்து பக்குவப்படையணும்னு நினைக்கிறோம். so many realizations. today's class was wonderful my மாதாஜி. அதனால எனக்கும் இதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஓகே மாதாஜி, இதே வண்டர்ஃபுல் மாதாஜி நீங்க பேசினதும். எஸ், தேங்க்யூ மாதாஜி. இதெல்லாம் உங்க எல்லாருக்குமே உண்டு ரியலைசேஷன். உங்க சார்பா தான் நான் எல்லாத்தையுமே வெளிப்படுத்திட்டேன். ஓகே, அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட் மாதாஜி. இப்ப பிரேமா மாதாஜி இவங்க எல்லாம் வந்து தனியா இருக்காங்க, பையன்களோட சேர்ந்து இல்ல. அதனால அவங்க தனியா இருக்கிறதுனால அந்த அட்டாச்மெண்ட் வருது அவங்களுக்கு. இதே பக்கத்துல இருந்தா வராது மாதாஜி. இல்ல மாதாஜி, தே யூஸ் டு ஒரு பத்மா மாதாஜி வந்து அவங்க ஃபேமிலியோட தான் இருக்காங்க. ஓகே,
Prema Mataji will be visiting the daughter. I've seen her very. எல்லாம் விசிட்டிங்ல இருக்காங்க. கரெக்ட். No. She used to stay also, but I've seen. I had a conversation with the daughter. மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, நான் மாதாஜி என் சன்னத்து வந்து டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் காமிச்சிட்டு இன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு வரோம் மாதாஜி. Great. பண்ணுங்க. No issues. Her daughter. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்பதான் தனியா இருக்கோம் மாதாஜி ஆஃப்டர் இனிஷியேஷன். முன்னாடி எல்லாம் ஒன்னாதான் இருந்தோம். மருமகமார்கள் நமக்கு வேண்டிய எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தாங்க மாதாஜி. That's how. ஹரே கிருஷ்ணா. அம்மாதான் Some people are சொல்றாங்க. blessed. Some people are very blessed. இல்லையா? Blessed மாதாஜி. I am very much blessed மாதாஜி. இப்போ வீட்டு வேலை நடக்குது மாதாஜி. பையங்க தான் வந்து பாத்துக்கிறாங்க. என்னால ஒண்ணும் செய்ய முடியல. ஹரே கிருஷ்ணா. Thank you. ஹரே கிருஷ்ணா. அது மாதிரி எல்லாருக்குமே வாய்க்க பெறாது இல்லையா? எல்லாருக்குமே வாய்க்க பெறாது. இட் ஹாஸ் சோ மெனி காம்ப்ளிகேஷன்ஸ். ஸோ அதெல்லாமே நம்ம அன்றாடம் இதெல்லாமே நம்ம பக்தியில் இருக்கிறதுனால தான் எந்த இடத்துல நம்முடையது எல்லாமே வந்து நாம குறைகள் எல்லாம் நிறைப்படுத்திட்டு போகணும். See, we should analyze in the positive way. அவங்க அப்படி பேசிட்டாங்கன்றதுக்காக நம்ம அதை வந்து கோவப்படுறதுலையோ, ஏன்னா அவங்களுடைய விஷன் அவ்வளவுதான் அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். தட் டிஸ்கிரிமினேஷன் we need to check இல்லையா? சோ நாம அவங்க அந்த மாதிரி நினைக்காத வண்ணம் இருக்கிறதுக்கு நாம என்ன பண்ணணும்? நம்முடைய பொறுப்புகளை வந்து நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். அதை வந்து இறைவன் இப்படி அனுகிரகத்துக்காக நம்ம கண்டிப்பா யாசிக்கணும் இல்லையா? சோ இதெல்லாமே பொறுப்புகளை பண்றதுக்கான வழிபாதை வந்து பகவான் கொடுக்கட்டுமே என்று நம்ம கண்டிப்பா we are only doing prayers. சோ அந்த பிரேயர்ஸ் பண்றதுல தப்பு கிடையாது. நாம வந்து இதேதான் வேணும்ன்றது தான் நம்ம பகவான்கிட்ட கேட்கக்கூடாது. நமக்கு எது நன்மையோ பகவான் கொடுக்கட்டும் அப்படிங்கிற அந்த பிரார்த்தனை இது நம்ம பிருத்து மகாராஜ் கேட்டிருக்கார் இல்லையா? ஸோ வி ஷுட் ஃபாலோ த ஃபுட் ஸ்டெப்ஸ் ஆஃப் ஃபீல். ஸோ அது ரொம்ப முக்கியமான ஒன்று. நமக்கு நல்லது கெட்டது எதுன்னு நமக்கே தெரியாது. இன்றைக்கு அது நமக்கு நல்லதாக தோன்றும், பிற்காலத்துல அது நமக்கே வந்து பெரிய பங்கமாக வந்து விளையும் இல்லையா? ஏன்னா நாம அதன் மீது வைத்திருக்கக்கூடிய ஈடுபாடு அளவை கொண்டு அதை வந்து சத்துவத்துல இருந்து எடுத்துட்டு போகும்பொழுது அனைவருக்கும் நன்மையா எடுத்துட்டு போகும். ரஜோகுணத்துல பண்ணோம்னா நாம பிற்காலத்துல சங்கடம் தான் நமக்கு ஏற்படும். அதனால நமக்கு நன்மை எது என்பது நம்மளால கண்டிப்பா ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. இப்போதைக்கு அது இந்த காலகட்ட சூழ்நிலைக்கு அது நன்மையாக தெரியலாம். ஆனா எல்லா காலகட்டத்திலுமே அது நன்மையாக விளையும்ன்றது நம்மளால உத்தரவாதம் கொடுக்க முடியாது இல்லையா? சோ அதனால எல்லாவற்றையுமே இறைவன் வழி நடத்திட்டு, இது வந்து எஸ்கேபிசம் கிடையாது, இது வந்து ஒரு நம்பிக்கை. இத வந்து நாம இந்த பக்தி கொண்டவர்களிடத்துல நாம எடுத்துரைச்சா மட்டும்தான் நம்மளால வந்து புரிஞ்சுக்குவாங்க. அதே வந்து ஒரு யதார்த்த வாழ்க்கையோ இல்ல வந்து பௌதீகத்துல மட்டுமே வந்து நாட்டம் இருக்கிறவங்க கிட்ட நம்ம இது சொன்னோம்னு வச்சுக்கோ, சோம்பேறித்தனத்துக்கும் செயலற்ற தன்மைக்கும் இது வந்து நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு எஸ்கேபிசம் அப்படின்னா, அதாவது அந்த செயல்ல இருந்து நம்ம வந்து நழுவிக்கிறது, பொறுப்புல இருந்து நழுவிக்கிறது ஓகே அப்படின்னு நினைப்பாங்க. உண்மையிலே எந்த பொறுப்புமே ஒரு பக்தன் விடமாட்டான். அவனுடைய பொறுப்புகளை அவன் கண்டிப்பா செய்துதான் ஆகணும். ஆனா அது அந்த காலகட்டத்துல அது தெரியாம போகலாம். ஆனா கண்டிப்பா அவனுடைய கடமையை அவன் ஆற்றுவான். ஏன்னா கடமையினுடைய முக்கியத்துவத்தை வந்து பக்தனுக்கு நல்லாவே பகவான் வந்து பகவத்கீதையில சொல்லியிருக்காரு இல்லையா? எத் கரோஷி எத் அஷ்னாஷி எத் ஜுகோஷி ததாஷியத் இல்லையா? அதாவது எல்லா கடமைகளுமே பகவானுக்கு அர்ப்பணமாக ஆற்ற வேண்டும் என்பதை வந்து பக்தனுக்கு நல்லாவே தெரியும். எதையுமே அவருடைய அனுகிரகமின்றி நடக்க போகிறதும் கிடையாது. நாம முயற்சி மட்டும்தான் செய்யணும்ன்றதையுமே அந்த பக்தனுக்கு தெரியும். கால அளவு எப்ப வருமோ அப்பதான் எல்லாமே நிகழும் என்பதும் வந்து கண்டிப்பாக அந்த பக்தனுக்கு தெரியும். இந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனை வந்து பௌதிகவாதி கிட்ட நம்ம கண்டிப்பா சொல்லவே முடியாது. ஓகே, சோ யார் எவ்வாறு அதை புரிந்து கொள்கிறார்களோ அதற்கேற்றவாறு நாம் அதை வந்து எடுத்துட்டு போகணும். ஓகே மாதாஜி, இந்த பால்காரது சொல்லிடுங்க மாதாஜி. பால் சொன்னாங்களே இந்தியன், அது அது வந்து நம்ம கிளாஸ்ல சொல்லிடுங்க. பரவாயில்ல, இன்னைக்கு கிளாஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, சொல்லிடுங்க மாதாஜி. அதை இல்ல, கீதா நகரில மாதாஜி இருக்கும் பொழுது டெய்லி வந்து அங்க பால் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்களாம். அப்புறமா வந்து அந்த அபிஷேக நீரை வந்து அவர் கலெக்ட் பண்ணிட்டு போவாராம். யாரு? அந்த பால்காரர். அதுக்கு வந்து அந்த பால் அந்த அவங்க அங்க இருக்கக்கூடிய பிரீஸ்ட் கிட்ட தான் நினைக்கிறேன் மாதாஜி கேட்டது. எதுக்கு உங்களுக்கு மட்டும் இது கொடுக்குறாங்க, எனக்கு ஏன் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். அதுக்கு வந்து அவர் சொன்னாராம், இதுதான் வந்து அதாவது என்ன சொன்னார், அவர் என்ன சொன்னார், அந்த நீர் வந்து வைகுண்டம், ஐ திங்க் சம்திங் ரிலேட்டட் டு த ஆஸ்பீஷியஸ்னஸ்.
அப்படின்னா மங்களகரமானது தெய்வீக. ஹாப்பி ஜேர்னி, சேஃப் ஜேர்னி. ஓகே, ஸோ அப்படின்ட்டு சொன்னாராம். ஆனா அந்த பிரீஸ்ட் கிட்ட கேட்டதுக்கு அவர் எதுக்கு வாங்கிட்டு போறாருன்னு தெரியாது, ஆனா அவர் வாங்கிட்டு போறாரு அப்படின்றது மட்டும் சொல்லியிருக்காங்க. ஐ டென்ட் ஃபாலோ அந்த சமயத்துல நான். ஸோ நெக்ஸ்ட் அதை நான் வேணா பார்த்துட்டு வேணா நான் சொல்றேன் மாதாஜி. நெக்ஸ்ட் வந்து ஒரு வாரம் கழிச்சு அவர் வரவே இல்லையா. அப்போ பிரீஸ்ட் கிட்ட கேட்டாங்களா, எங்க அவர் வந்து எப்பயுமே தண்ணி கலெக்ட் பண்ணின்னு போவாரே பாலை கொடுத்துட்டு, அவர் எங்க வரலனாக்கா அவர் வந்து he was suffering from கேன்சர். ஸோ கேன்சர்ல வந்து சஃபரிங் ஆனதால அவர் வந்து காலமாயிட்டார் அப்படின்ட்டு. ஸோ மாதாஜி என்ன சொன்னாங்கன்னாக்கா, எத்தனையோ பக்தர்கள் வந்து தங்களுடைய வெளிப்புறத்துல வந்தும் அதுக்கப்புறம் பிசிக்கலி வந்து கிராஸ் பாடியில வந்து நிறைய உபதிரவங்கள் எல்லாமே இருக்கும். ஆனா அதை வந்து வெளிப்படையா எங்கேயுமே சொல்லிக்க மாட்டாங்க. அவங்க வந்து செய்யக்கூடிய தொண்டு மட்டும்தான் அவங்களுக்கு மேன்மையா வந்து அது மட்டும்தான் அதுல ஈடுபட்டு இருப்பாங்க. ஆனா அதே வந்து நாம வந்து சின்னதா கஷ்டமா இருந்தாலும் அதை பெருசா நம்ம சொல்லிடுறோம் அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. திஸ் இஸ் த டேக் ஹோம் ஆக்சுவலி. ஸோ எக்ஸாம்பிள் ஜெயபாத்திர சாமி மகாராஜ் கூட அவர் எப்படி சர்வே ஆயின்னு இருக்காருன்றதே வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கா சொன்னாங்க இல்லையா. ஏன்னா அவருக்கு நிறைய எயில்மெண்ட்ஸ் உண்டு, ஸ்கின் கேன்சர், அதுக்கப்புறம் அவருக்கு ஐ திங்க் லிவர்லயும் இஷ்யூ இருக்கு அவருக்கு இல்லையா. கிட்னி ஐ திங்க் சம்திங் ஐ திங்க் டிரான்ஸ்பிளான்டேஷனா ஐ திங்க் ஏதோ பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் உண்டு, அவருக்கு ப்ராப்ளம்ஸ் உண்டு. ஸ்டில் அவர் வந்து சைத்தன்ய சரிதாமிரதத்துல வந்து அவர் வந்து அவருடைய வியாக்கியானங்கள் மாதிரி யாராலுமே கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஐ திங்க் சம் லெக்சர்ஸ் மாதாஜி எஸ் லிசன் இட் சீம்ஸ் அதை வச்சு அவங்க வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணாங்க. ஸோ எப்படி அவர் அதெல்லாம் உணர்ந்து பேசுறார் இல்லையா, இஸ் டூயிங் வண்டர்ஃபுல் சேவா அப்படிங்கறது எல்லாமே ரொம்ப அழகா சொன்னார். ஸோ மைத்ரே உவாச்ச இதி வைன்யஸ்ய ராஜேஷ பிரதிநந்தியார்வத் வசஹ பூஜிதோ அனுகிரஹீத்வனம் கந்தும் சக்ரே இச்சுதே மதிம். எஸ், யார் வாசிக்கிறது? ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ஃபுல்லா வாசிச்சிடலாம், நான் 1 or 2 மட்டும் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். பத்மா மாதாஜி சரி வாசி. हरे कृष्ण माताजी. எஸ் मैत्रेय उवाच इति वैन्यस्य राजर्षे प्रदिनन्त्यार्वत वचः भूजितो अनुगृहीत्वैनं कन्तुं चक्रे अच्युतो मतिं. மைத்ரேய உவாச்ச, மகாமுனிவர் மைத்ரேயர் தொடர்ந்து கூறினார். இது இவ்வாறு, வைன்யஸ்யர் வேன என்றும் மன்னனின் மைந்தன் பிருத்து மகாராஜா, ராஜர்ஷி பிரிதிநந்திய பாராட்டுகின்ற, அர்த்தவத் வச்சக அர்த்தம் நிறைந்த பிரார்த்தனைகள், பூஜிதக பூஜிக்கின்ற, அனுகிரகித்வா போதுமான அனுகிரகங்கள், ஏனம் பிருத்து மன்னர், கந்தும் அவ்விடத்தை விட்டு செல்வதற்கு, சக்கரே செய்தார், அச்சுத குற்றமற்ற பகவான், மதிம் அவர் மனம். ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. மொழிபெயர்ப்பு. விதுரரிடம் மகாமுனிவர் மைத்ரேயர் கூறினார், முழுமுதற் கடவுள் மகாராஜா பிருதுவின் ஆழமான பொருள் நிறைந்த பிரார்த்தனைகளை மனம் திறந்து பாராட்டினார். இவ்வாறு மன்னரால் முறையாக வணங்கப்பெற்ற பிறகு பகவான் அவரை ஆசீர்வதித்து புறப்படுவதற்கு தயாரானார். பொருளுரை. இச்சுலோகத்தில் மிகவும் முக்கியமானவையாக கருதப்படும் வார்த்தைகள் என்னவென்றால், பிரிதினன் யார் வசக. இது குறிப்பிடுவது என்னவென்றால், அரசனின் ஆழமான அர்த்தம் நிறைந்த பிரார்த்தனையை பகவான் பாராட்டினார் என்பதாம். பகவானை ஒருவன் தனக்கு சொத்து சுகம் வேண்டும் என்று பிரார்த்திக்க கூடாது. உமது திருவடி தாமரைக்கும் பிறவிகள் தோறும் தொண்டு செய்யும் பாக்கியத்தை எனக்கு அருள்வீராக என்று பிரார்த்திக்க வேண்டும். சைத்தன்ய மகாபிரபு கூறுகிறார், மமஜன்மணி, அதாவது பிறவிகள் தோறும் என்று பொருளாகும். அதாவது பகவானுக்கும் சேவை செய்ய பக்தன் தனக்கு எத்தனை பிறவிகள் ஏற்பட்டாலும் அதனை தடுக்க முனைவதில்லை. பகவானும் பக்தனும் இவ்வகையாக எத்தனையோ பிறவிகள் எடுக்கின்றனர். ஆனால் அவையெல்லாம் உன்னதமானவைகளாகும். பகவத்கீதை 4ஆம் அத்தியாயத்தில் அவரும் அர்ஜுனனும் இதற்கு முன்பும் பல பிறவிகள் எடுத்திருப்பதாகவும் அவையெல்லாம் அவருக்கு நன்றாக நினைவிருப்பதாகவும், ஆனால்
அர்ஜுனன் மறந்துவிட்டான் என்றும் பகவான் கூறுகிறார். பகவானின் எண்ணத்தை நிறைவேற்ற பகவானும் அவரது நம்பிக்கைக்குரிய அடையவர்களும் பல பிறவிகள் எடுக்கின்றனர். அப்படி எடுத்தும் அவர்கள் பௌதீக பிறப்பின் துன்ப நிலைகளோடு பிறப்பதில்லை. காரணம், அப்பிறப்புகள் எல்லாம் திவ்யமானவை, அதாவது உன்னதமானவைகளாகும். ஒருவன் பகவானுக்கும் பக்தனுக்கும் உண்டாகும் திவ்யமான பிறப்பினை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் இப்பூமியில் பிறப்பு எடுப்பதற்கு காரணம் பக்தி தொண்டினை நிலைநிறுத்துவதாகும். அதுவே நிறைவான தர்மமாகும். அதுபோல் பக்தனது பிறப்பின் நோக்கம் என்னவென்றால் அப்பக்தி கோட்பாட்டை உலகம் முழுவதும் பரப்புவதாகும். பிருத்து மகாராஜாவின் அவதார நோக்கம் என்னவென்றால் இப்பக்தி நெறிகளை பரப்புவதற்கேயாம். அதனாலேயே அவர் தம் பணியில் நிலைத்து நிற்க பகவானால் ஆசீர்வதிக்கப்படுகின்றார். இவ்வாறு மன்னர் பௌதீக வரத்தினை மறுதல் அளித்ததை பகவான் பாராட்டுகின்றார். இச்லோகத்தில் வரும் மற்றொரு முக்கியமான வார்த்தை அச்சுதா, அதாவது குற்றமே இல்லாதவர் என்பதாம். பகவான் பன்முறை உலகில் அவதரித்தாலும் பந்தப்பட்ட உயிர்களைப் போல் அவர் குற்றங்கள் புரிவதில்லை. அவர் ஜட இயற்கையின் குணங்களினால் மாசுராது தனது தெய்வீக நிலையில் அப்படியே இருக்கின்றார். அதனால்தான் பகவத்கீதையில் பகவான் அவரது தோற்றமானது ஆத்ம மாயையா, அதாவது அகச்சக்தியினால் நிகழ்கிறது என்கிறார். குற்றங்கள் ஏதுமில்லா இறைவன் இப்பூமியில் பிறக்க ஜட இயற்கையினால் பலவந்தப்படுத்தப்படுவதில்லை. மனித சமுதாயத்தை பிடித்து ஆட்டுகின்ற பேய் இதனை விரட்டி மண்ணில் மீண்டும் சமய அறநெறிகள் தழைப்பதற்காக அவர் பிறவிகள் எடுக்கின்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆர் விஜயகுமாரி மாதாஜி அடுத்தது படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கட்டுங்களா மாதாஜி? ஒரு நிமிஷம் தேவர்ஷி பித்ரு இருங்க, நான் படிச்சிருக்கேன் ஒரு வாட்டி. படிங்க. தேவர்ஷி பித்ரு கந்தர்வ சித்த சாரண பன்னகா கின்னார் அப்சரோ மர்த்யா கஹா பூதானி அநேகசஹ யஜ்ஞேஸ்வரர்யா ராஜ்ஞா வாக்வித்தாஞ்சலி பக்தித சபாஜிதா யயூஹ சர்வே வைகுண்டானுகதாஸ்ததஹ. எஸ் பாசிங் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேவர்ஷி பித்ரு கந்தர்வ சித்திசாரண பன்னக கின்னார் அப்சரோசோ மத்யாக கஹாபூதானி அநேகசஹ யக்னேஸ்வரத்யா ராஜ்ஞா வாக்விதாஞ்சலி பக்திதஹ சபாஜிதாயயு சர்வ வைகுண்டானுகதாஸ்ததஹ. தேவர்கள், ரிஷி, மாமுனிவர்கள், பித்ருலோகத்தைச் சேர்ந்தவர்கள், கந்தர்வ லோகத்தைச் சேர்ந்தவர்கள், சித்த லோகத்தைச் சேர்ந்தவர்கள், சாரண லோகத்தைச் சேர்ந்தவர்கள், பன்னாக நாகலோகத்தைச் சேர்ந்தவர்கள், கிண்ணற லோகத்தைச் சேர்ந்தவர்கள், அப்சர லோகத்தைச் சேர்ந்தவர்கள், மத்தியா பூலோகத்தை சேர்ந்தவர்கள், ககா பறவைகள், பூதானி மற்றும் பல உயிர்குலங்கள், அநேகச அநேகம், யக்ன ஈஸ்வர தியா முழுமுதற் கடவுளின் முக்கிய அங்கத்தினை பற்றிய உயரிய ஞானம், ராஜ்னா அரசரால் இனிமையான வார்த்தைகளுடன், வித்த செல்வம், அஞ்சலி கூப்பிய கரங்களுடன், பக்தி தொண்டு செய்யும் வேகத்தில், சபாஜிதா முறையாக பிரார்த்திக்கப்பட்டு இயு சென்றார். சர்வே எல்லோரும், வைகுண்ட முழுமுதற் கடவுளான விஷ்ணு அணுகதா அடியவர்கள் தத அந்த இடத்தினின்று. மொழிபெயர்ப்பு. பிருது மன்னர் தேவர்களையும் மாமுனிவர்களையும் பித்ருலோகத்தை சேர்ந்தவர்களையும் கந்தர்வலோகத்தை சேர்ந்தவர்களையும் சித்தலோகத்தை சேர்ந்தவர்களையும் சாரணலோகத்தை சேர்ந்தவர்களையும் நாகலோகத்தை சேர்ந்தவர்களையும் கிண்ணறலோகத்தை சேர்ந்தவர்களையும் அப்சரலோகத்தை சேர்ந்தவர்களையும் பூலோகத்தை சேர்ந்தவர்களையும் பறவை லோகத்தை சேர்ந்தவர்களையும் வணங்கினார். கூப்பிய கரங்களுடன் இவர்கள் எல்லோரையும் வணங்கியது போல் முழுமுதற் கடவுளையும் அவரது துணைவர்களையும் எல்லா வகை செல்வங்களுடன் இனிமையான வார்த்தைகளையும் சேர்த்து அர்ப்பணித்து பிரார்த்தித்தார். இவ்விழா நிறைவு பெற்றவுடன் பகவான் விஷ்ணுவை தொடர்ந்து எல்லோரும் தத்திடம் இருப்பிடம் சென்றார்கள். பொருளுரை. நவீன விஞ்ஞான யுகத்தில் சேர்ந்தவர்கள் என்று தம்மை பற்றி சொல்லிக் கொள்கின்றவர்கள்
இப்பூமி ஒன்றில் மட்டும் விஞ்ஞான அறிவும் புத்திசாலித்தனமும் நிறைந்த உயிர்கள் இருக்கின்றனவென்றும் பிற கோள்களில் இப்படிப்பட்ட உயிர்கள் ஏதும் இல்லை என்றும் பொது கருத்துகளுடையவர்களாக இருக்கின்றன. வேத இலக்கியங்கள் இம்மூட கூற்றினை மறுக்கின்றன. வேத ஞானம் படைத்தவர்கள் வெவ்வேறு உலகங்களின் வெவ்வேறு விதமான உயிர்கள் தேவர்கள், முனிவர்கள், பித்ருக்கள், கந்தர்வர்கள், நாகர்கள், கிண்ணர்கள், சாரணர்கள், சித்தர்கள் மற்றும் அப்சரர்கள் என்று இருக்கிறார்கள் என்பதை அறிவர். வேதங்கள் இந்த பௌதீக வானத்தில் மட்டுமல்லாது ஆன்மீக வானத்திலும் பல்வேறு வகையான உயிர்கள் வாழ்கின்றன என்றும் தகவல்களை கூறுகின்றன. இங்குள்ள உயிர்கள் எல்லாம் ஒரே ஆன்மீகத்தன்மை உடையன. முழுமுதற் கடவுளிடம் உள்ள அதே குணமுடையவனாகவும் இருந்த போதிலும் ஆத்மாவிற்கு நிலம், நீர், காற்று, தீ, வானம், மனம், புத்தி மற்றும் ஆணவம் என்னும் எண்வகை பொருள்களிலான தேகம் உண்டாவதால் அவை பல்வேறு உடல்களை பெறுகின்றன. தெய்வீக உலகில் இதுபோல் உடலுக்கும் உருக்கும் எந்தவித வித்தியாசமும் கிடையாது. பௌதீக உலகில் உள்ள கோள்களில் பல்வேறு விதமான குணநலன்களும் அதற்கேற்றாற் போல் பல்வேறு விதமான உடல்களும் கொண்ட உயிர்கள் இருக்கின்றன. வேதங்களின் மூலமாக அது ஆன்மீக லோகமோ பௌதீக லோகமோ ஒவ்வொரு உலகத்திலும் வெவ்வேறு அறிவு கொண்ட உயிர்கள் பல இருக்கின்றன என்று நாம் அறிய வருகிறோம். பூலோக கிரகங்களில் பூமி ஒன்றாகும். பூமிக்கு மேலாக 6 உலகங்களும் கீழே 7 உலகங்களும் இருக்கின்றன. ஆதலினால் இம்முழு பிரபஞ்சமும் சதுர்தச புவனம், அதாவது 14 உலகங்கள் கொண்டது என்று அழைக்கப்படுகின்றது. இப்பௌதீக வானத்திற்கு மேல் பரவ்யோமம் எனப்படும் ஆன்மீக வானம் இருக்கின்றது. அதில்தான் ஆன்மீக உலகங்கள் இருக்கின்றன. இந்த ஆன்மீக உலகவாசிகள் முழுவதற் கடவுளுக்கும் பல்வேறு ரசம் அல்லது உறவு முறைகளில் பக்தி தொண்டு செய்கின்றனர். ரசம் என்றால் பாவம் அல்லது உறவு முறையாகும். அவை தாசிய ரசம், சக்கிய ரசம், வாத்சல்ய ரசம், மாதுரிய ரசம் இவற்றுக்கெல்லாம் மேலாக பராகிய ரசம் போன்றதாகும். இப்பராகிய ரசம் அல்லது பரபுருஷ காதல் கிருஷ்ணரின் உறைவிடமான கிருஷ்ணலோகத்தில் சர்வ சாதாரணமாக காணப்படுவதாகும். இதுவே கோலோக பிருந்தாவனம் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கேதான் பகவான் கிருஷ்ணர் நிலையாக இருந்து கொண்டு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அவதாரங்களும் எடுக்கின்றார். அப்படிப்பட்ட அவதாரங்கள் ஒன்றுதான் இப்பௌதீக உலகில் ஒரு குறிப்பிடத்தக்க இடமாகும் பிருந்தாவன தாமம் என்ற இடத்தில் அவர் எடுத்தது. அங்கேதான் அவர் ஆன்மீக வானிலுள்ள பிருந்தாவன தாமத்தில் செய்த ஆதி லீலைகளை பந்தப்பட்டவர்களை மீட்டு அவற்றிற்கு விடுதலை அளித்து மீண்டும் முழுமுதற் கடவுளுக்கு திருப்பி செல்வதற்காக இந்த கோலோக பிருந்தாவனத்திலும் செய்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வேற யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. இங்க 2 ஸ்லோகம் இருக்கு, வாசிச்சிடுங்க. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசி. பகவான் அபி ராஜேஷ சோபாத்யாயஸ்ய சாச்சுதஹ அரண்ய இவ மனோ அமுக்ஷ்ய ஸ்வதாம பிரதயபத்யத. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் அபிராஜசோ சோபாத் யாயஸ்ய சாத்யுதஹ அரணன் இவ மனோ ஆமுஷ்ய ஸ்வதாம பிரத்யபத்யத. பகவான் முழுமுதற் கடவுள், அபி கூட, ராஜ ரிஷியான அரசர், ச உபத்யா யஸ்ய புரோகிதர்கள் எல்லோருடனும், ச கூட அச்சுத குற்றமற்ற இறைவன், ஹரன் வசீகரிப்பவர், இவ உண்மையில் மனம், அமுஷ்ய அவரது, சம தாம அவர் இருப்பிடம், பிரத்யபத்யத திரும்பினார். மொழிபெயர்ப்பு. குற்றமற்றவரான முழுமுதற் கடவுள் அங்கு நின்று கொண்டிருந்த மன்னர் மற்றும் புரோகிதர்கள் போன்ற எல்லோரின் மனங்களையும் கவர்ந்து கொண்டு ஆன்மீக லோகத்தில் உள்ள தன் இருப்பிடத்திற்கு திரும்பி சென்றார். பொருளுரை. முழுமுதற் கடவுள் ஆன்மீக மயமானவராக இருப்பதால் அவரால் ஆன்மீக உலகத்தில் இருந்து எந்தவித உடல் மாற்றமின்றி இங்கே தோன்ற முடியும். அதனால்தான் அவர் அச்சுதன், அதாவது குற்றமற்றவர் எனப்படுகிறார். அதே சமயம் ஒரு உயிர் இவ்வுலகில் பிறக்கும் போது அவர் அந்த உடலை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருப்பதால் அவனை அச்சாயுதன் என்று அழைக்கப்படுகின்றனர். பகவான் எல்லோரையும் வசீகரிப்பவர். அதனால்தான் அவர் மன்னனை மட்டுமல்லாது வேத மந்திரங்களை ஓதுவதில் சேர்ந்த புரோகிதர்களையும் வசீகரிக்கிறார். பகவான் எல்லோரையும் வசீகரிப்பவர். ஆதலில் அவர் கிருஷ்ணர் அல்லது எல்லோர் மனங்களையும் கவர்பவர் என்று அழைக்கப்படுகிறார். மகாராஜா பிருத்துவின் வேள்வி சாலையில் பகவான் ஸ்ரீரோகதாசாய் விஷ்ணுவாக, அதாவது பகவான் கிருஷ்ணரின் அம்ச அவதாரமாக தோன்றி
அருளினார். அவர் கார்ணோதகசாய் விஷ்ணு எனப்படும் பௌதீக பிரபஞ்சத்தை படைப்பவரின் இரண்டாவது அவதாரம் ஆவார். அவரே கர்ப்போதகசாய் விஷ்ணுவாக பிரபஞ்சத்திற்குள்ள எல்லா உயிர்களுக்கும் வியாபித்து இருக்கிறார். க்ஷீரோதகசாய் விஷ்ணு எனப்படுபவர் தான் இயற்கையின் குணங்களை கட்டுப்படுத்துபவர் ஆவார். ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் வாசிக்கிட்டேன் மாதாஜி. ஹரே अदृष्टा नमस्कृत्य ध्रुव सन्दर्शिदात्मने अव्यक्ताय सा देवानां देवाय स्वपुरं व्ययौ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அத்ருஷ்டாய நமஸ்கிருத்ய நிருபசந்தர்சிதாத்மனः அவியக்தாய ச தேவனாம் தேவாய ஸ்வபுரம் யயௌ. அத்ருஷ்டாய பௌதீக காட்சிக்கு அப்பால் பார்க்கக்கூடிய ஒருவருக்கு நமக கிருத்திய வந்தனங்களை தெரிவித்து நிரூபக அரசர் சந்தர்சித காண்பதற்கு அனுமதி ஆத்மனே முழு முதற் கடவுளுக்கு அவ்வியக்தாய அப்பௌதீக உலக தோற்றங்களுக்கு எல்லாம் மேற்பட்டவர் சா மேலும் தேவர்களின் தேவாய பரமபுருஷ பகவானுக்கு ஸ்வப்ரம் தனது இல்லம் யயௌ திரும்பினார். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. தேவர்களின் தெய்வமான முழுமுதற் கடவுளுக்கு பிருது மகாராஜா தன் மரியாதைக்குரிய வந்தனங்களை தெரிவித்தார். சாதாரண கண்களுக்கு புலப்படாதவராய் இருந்தாலும் பிருது மகாராஜா அவருக்கு தன்னை காணும் சக்தியினை பகவான் அருளினார். முழுமுதற் கடவுளுக்கு தன் வந்தனங்களை தெரிவித்த பிறகு பிருது மகாராஜா தன் அரண்மனைக்கு திரும்பினார். பொருளுரை. பரம புருஷ பகவானை இச்சாதாரண மானுட கண்களினால் காண முடியாது. ஆனாலும் புலன்கள் பகவானின் அன்பு தொண்டில் தூய்மையடையும் பட்சத்தில் பகவான் தன்னை பார்ப்பதற்குரிய ஆற்றலினை அப்பக்தனுக்கு தருகிறார். அவ்வியக்த என்பது தோற்றம் இல்லாதது என்று பொருள். இந்த ஜட உலகினை முழுமுதற் கடவுள் படைத்த போதிலும் சாதாரண கண்களுக்கு அவர் புலப்பட மாட்டார். மகாராஜா பிருது தன் தூய்மையான பக்தி தொண்டினால் ஆன்மீக பார்வையை பெற்றார். அதனால்தான் பகவான் இங்கே சந்தர்ஷி ஆத்மா, அதாவது சாதாரண கண்களுக்கு புலப்படாதவராக இருந்தாலும் பக்தனின் கண்களுக்கு காட்சி அளிப்பவர் எனப்படுகிறார். ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதத்தின் 4வது காண்டம் 20வது அத்தியாயமான மாமன்னர் பிருதுவின் வேள்வி சாலையில் பகவான் விஷ்ணு தோன்றுதல் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தரின் பொருளுரை இத்துடன் நிறைவடைகிறது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். ஸோ நம்ம ஒரு பக்தனுடைய குவாலிட்டிஸ் எப்படி இருக்கணும் இல்லையா? எல்லாமே அதாவது ஏட்டுக்கல்வியில மட்டும் படிச்சு கேட்கறத மட்டும் நம்ம வச்சுட்டு நம்ம போகவே முடியாது. வாழ்க்கையில ஈவன் பௌதிகத்துல கூட நாம அதை உபயோகப்படுத்தினாதான் நமக்கு அது எக்ஸ்பீரியன்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சமையலே எடுத்துக்கோங்க. நம்ம வி ஆர் நாட் அ டிவோட்டி அந்த ஆஸ்பெக்ட்லேயே இல்லாம ஒரு சாதாரணமா ஒரு மருமகள் புது மணப்பெண் வராங்கன்னா அவங்களுக்கு சமைக்க தெரியலன்னா அவங்க அதுல கத்துக்கிறாங்க இல்லையா? ஸோ அப்போ அதுல ஈடுபாடு கொண்டு அவங்க செய்யும் பொழுது அவங்களுக்கு அந்த பக்குவம் என்பது தெரியும். இந்த காம்பினேஷன் போட்டா இந்த காம்பினேஷன் இப்படிதான் வரும். ஸோ எதை முதல்ல போடணும் எதை பின்னாடி போடணும் அப்படின்ட்டு இல்லையா? இது எல்லாமே அவங்க கத்துக்கிறாங்க. ஸோ அது மாதிரிதான் பக்தி பாதையில கூட நாம உணர்ந்து அறியுது. உணர்ந்து அறியவில்லை என்றால் சிரவணம் கீர்த்தனம் பண்ணி எந்த புண்ணியமுமே கிடையாது. அப்படின்னா புண்ணியம் கிடையாது இந்த சென்ஸ் நம்ம பாவ புண்ணியத்துக்காக செய்யறது கிடையாது காரியங்கள். புண்ணியம் இல்லை என்றால் நமக்கு எந்த பயன் தராத ஒரு நிலைக்கு அது சென்று விடுகிறது. இந்த ஆத்மாவில நன்னிலையா நன்னிலைப்படுத்த வேண்டிய அந்த வாய்ப்பை நாம் இழந்து விடுகிறோம் இல்லையா? இழக்கிறோன்றதை விட நாம தான் அதை இழக்க வைக்கிறோம். யாருமே நமக்கு செய்யறது கிடையாது இல்லையா? இப்போ பக்தி இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் இதெல்லாம் நம்ம கேட்டுட்டே இருக்கோம். எஸ் எஸ்ன்னு கேட்டுட்டு அப்புறம் வெளியே போயிட்டு நம்ம பௌதிகவாதியா மட்டுமே செயல்பட்டு இருந்தோம்னா கண்டிப்பா அந்த பக்தி கேட்டதுனாலோ
அதை பத்தி நம்ம விவாதிக்கிறதுனாலயும் எந்த பிரயோஜனமே கிடையாது. ஸோ நாம அன்றாட வாழ்க்கையில வந்து எங்கெல்லாம் வந்து நமக்கு அந்த பக்தியினுடைய இதெல்லாமே உபயோகப்படுத்துறதுக்கான மார்க்கம் கிடைக்கிறதோ அதை நாம அப்போ அதை வந்து கண்டிப்பா உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா, அனுபவங்கள் வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி நமக்கு பக்குவமும் என்பது வரும். ஸோ வித்தவுட் அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் அப்படின்னா வெறும் ஞானத்தை மட்டும் கேட்டுக்கிறது பெருசு கிடையாது. அதை வந்து பயிற்சி பண்ணும் பொழுது நமக்கு அனுபவங்கள் வரும் பொழுது நமக்கு ரியலைசேஷன்ஸ் வரும். நம்மிடத்துல பக்குவம் என்பதும் கண்டிப்பா வரும். இதுதான் அந்த அந்த இது செயின் இல்லையா. செகண்ட் சாப்டர் பகவத்கீதையில லாஸ்ட்ல வந்து மென்டல் கன்காக்ஷன் இல்லையா, அதாவது மனசுல வந்து ஒரு உந்துதல் வர்றது இல்லையா, ஆத்மா வந்து ஒன்றின் மீது ஆசை கொள்ளுதல், அந்த ஆசையின்மை வந்து நம்ம அப்படியே வந்து மனதளவுல எடுத்துட்டு போறது, அதுக்கப்புறம் அதன் மீது நம்ம வந்து மனசை நிலைப்படுத்தி எஸ் இதை அடையணும்ன்ற அந்த ஆசையை வந்து ஸ்ட்ராங்கா வந்து வளர்த்துக்கிறது, அதற்கான முயற்சி செய்யும் பொழுது அடைய முடியாமல் போகும் பொழுது நமக்கு வந்து கோபம் வர்றது, கோபத்தினால் வந்து முத்தி மழுங்கி அதுக்கப்புறம் வந்து இதில் எப்படி செயின் ஆஃப் ஆக்ஷன்ஸ் நடக்குதோ அதே போலதான் நாம பக்தி பாதையில வந்து நாம செய்யக்கூடிய பக்தி செயல்கள் வந்து நமக்கு பக்குவத்தை கொடுக்கலன்னா கீழே தான் நம்ம விழணும். அதனால எந்த பிரயோஜனமே கிடையாது. அதனால உணர்வதற்கான மார்க்கத்தை நாம தேடிக்கொள்ளணும், ரொம்ப முக்கியம் அது. இங்கே மைத்ரேய ரிஷி சொல்றார், யார பாராட்டுறார், பிருத்து மகாராஜா பாராட்டுறார். ஒவ்வொருத்தருமே கேட்க வேண்டிய ஒரு வரம் எதுன்னா பகவான்கிட்ட வரம் கேட்கணும்னா கூட நம்ம எந்த வரம் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது ஹையஸ்ட் லெவல். நாம் இன்னும் இந்த இனிஷியல் ஃபேஸ்லயே இருக்கிறதுனால கேட்கறதுல ஒன்றும் தப்பில்லை அப்படிங்கிற ஒரு மனசு வரும்பொழுது ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்ட எதையுமே நாம் இறைவன்கிட்ட கேட்கலாம். எனக்கு நான் இந்த தொண்டு பண்ணிட்டு இருக்கேன், இதுல வந்து நான் வந்து கடைசி வரைக்கும் செய்வதற்கான வாய்ப்பை கொடுங்க. ஸோ வாய்ப்பை கொடுக்கணும் பகவான். நம்ம வந்து கேட்கக்கூடிய விதம் ரொம்ப ரொம்ப அதாவது சப்மிசிவா இருக்கும் இல்லையா. நாமெல்லாம் யாசகம் கொடுப்பவர் எப்பவுமே மேல இருப்பார், யாசிக்கிறவங்க கீழே இருப்பாங்க. அது போலதான் நாம வந்து இறைவனிடத்துல வந்து அதாவது ஒரு சர்வெண்ட் இல்லையா, அதாவது ஒரு வேலை செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறக்கூடிய கர்மத்தை வந்து எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய நிலையில் இருக்கிறவங்க, பக்தி பண்ணக்கூடிய நிலையில இருக்கிறவங்க, நம்ம எல்லாமே சேவகர்கள் தான். ஸோ இறைவன் ஒருத்தர் தான் முதலாளி. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல நாம பேசக்கூடிய வார்த்தைகள், அதுக்கப்புறம் எண்ண ஓட்டங்கள், இது எல்லாமே வந்து நாம கண்டிப்பா பக்குவப்படுத்திக்கணும். அப்போ நம்ம வாழ்க்கையில ஆன்மீகத்துல முன்னேற்ற பாதை அடைய முடியும். மேலும் இந்த இடத்துல இது வைன்யஸ்ய ராஜேஷ்ட பிரதிநந்த்யாத்வத் வசஹ பூஜிதோ அனுகிரஹீத் மைனம் கந்தும் சக்ரே அச்சுதோ மதி. அச்சுதா அப்படின்னா தவறி விடாதவர், அப்படின்னா தெய்வீகமான குணங்களை கொண்டவர் இல்லையா. இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர், அவருக்கு தான் அச்சுதா. நாம் எல்லாமே வந்து சுதா இல்லையா, அதாவது எடுத்துட்டா அதுதான் நாம். அதாவது நாம் எப்பவுமே வந்து இந்த 3 குணங்களோட கட்டுப்பட்டவர்கள் அப்படிங்கிறது அர்த்தம் இல்லையா. பகவானுக்கு அந்த நாம் எல்லாம் தவறி விழக்கூடியவர்கள். எதனால் என்றால் கட்டுண்ட நிலையில் இருப்பதால் மீண்டும் மீண்டும் இந்த இடத்திற்கு நாம் திரும்பி வந்துட்டே இருக்கோம். ஆனா பகவான் அப்படி கிடையாது இல்லையா. அவர் அவதரிக்கணும்னாலும் காரணம் வேண்டும். அதற்கு பிரம்மர் மற்றும் பிற தேவர்கள் எல்லாம் பகவானத்தில் சென்று தஞ்சம் அடையும் பொழுது அவங்க என்ன கேட்டு வந்திருக்காங்களோ அதை மட்டுமே பகவான் அவங்களுக்கு வழங்குவார் இல்லையா. ஸோ அதாவது பொது உடைமை என்பது கண்டிப்பா இருக்கணும், பரோபகாரம் என்பது கண்டிப்பா இருக்கணும். இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாமே நம்ம நல்லா வளர்த்துக்கணும். ஸோ இங்கே வந்து பக்தி பண்றதுல எந்த எதிர்பார்ப்புலாம் கேட்கறது கூட ஒரு பொதுமுடைமையான ஒரு இதுதான். அதாவது தன்னலம் பொதுநலம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நமக்கு தேவையானதை மட்டுமே நம்ம கேட்கறது, அதாவது நம்முடைய சுயலாபத்தை அடையறதுக்காக கேட்கறது இல்லையா, அது வந்து சுயநலமாகி அடைகிறது. ஆனா அதே பக்தி தொண்டு பண்ணும் பொழுது எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நம்ம பண்ணும் பொழுது அது பொதுவான ஒரு தொண்டாக ஆகிவிடுகிறது. ஆனா இன்டர்னலி அது நமக்கும் வந்து நல்ல ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மைத்ரேய உவாச்ச மகாமுனிவர் மைத்ரேயர் தொடர்ந்து கூறினார், இது இவ்வாறு வைன்யஸ்ய வேன என்னும் மன்னனின் மைந்தர் பிருத்து மகாராஜா ராஜேஷ ராஜ ரிஷி இல்லையா. மாதாஜி சொல்லுவாங்க ராஜ ரிஷி ரொம்ப முக்கியமான படம். அதாவது எக்ஸாம்பிள் வந்து ஜனகர் முதலானவர்கள் எல்லாமே ராஜ ரிஷிஸ் தான் இல்லையா. இங்க பிருத்து மகாராஜாவும் ஒரு ராஜ ரிஷி. அப்படின்னா ரிஷின்னால என்னன்னா பௌதீக பந்தங்களிலிருந்து, அதாவது முற்றிலும் துறந்த மனதை பக்குவத்தை கொண்டவர்கள் தான் வந்து ரிஷிஸ். ஸோ ராஜ என்னக்கூடிய அந்த நிலையிலிருந்து அந்த ஒரு
எந்த ஒரு பற்றுதல் இருந்து தன்னுடைய பிரஜைகளை வந்து நல்ல விதத்துல வந்து நடத்திட்டு போறாங்க, அங்கே அமைதி நிலவுகின்றது என்றால் அப்படிப்பட்ட அரசை ஆளக்கூடிய அந்த ராஜாவுக்கு தான் வந்து ராஜரிஷி என்ற பட்டம் உண்டு. மேலும் பிரதிநந்திய பாராட்டுகின்ற அர்த்தம் நிறைந்த பிரார்த்தனைகள். ஸோ நாம் கேட்கக்கூடிய இதுலையுமே வந்து பிரார்த்தனைகள் வைக்கிறதே வந்து ஒரு மீனிங்ஃபுல்லா இருக்கணும் இல்லையா? அர்த்தமற்ற பிரார்த்தனைகள் நாம கண்டிப்பா அப்படின்னா அர்த்தமற்ற பிரார்த்தனைகள் எங்க வரும்னா நம்ம வந்து பௌதீக லாபத்துல வந்து போனோம்னா அது அர்த்தமற்ற பிரார்த்தனைகள். ஓகே, அது வந்து நமக்கு வந்து கட்டுநிலையை ஏற்படுது. விடுதலைக்கான மார்க்கம் கண்டிப்பா கொடுக்க பூஜிக்கின்ற அனுகிரகித்வ போதுமான அனுகிரகங்கள் ஏனம் ரிது மன்னர் கந்தும் அவ்விடத்தை விட்டு செல்வதற்கு சக்கரே செய்தார் அச்சுத குற்றமற்ற பகவான் மதிம் அவர் மனம். மேலும் விதுரரிடம் மகாமுனிவர் சொல்றார், முழுமுதற் கடவுள் மகாராஜா பிருத்துவின் ஆழமான பொருள் நிறைந்த பிரார்த்தனை இல்லையா? அவர் கேட்டது என்ன? அதாவது எத்தனை பிறவி எடுத்து அவர் மறுபிறவி எடுக்க கூடாதுன்னு கேட்கல. நான் எங்க இருந்தாலும் உன்னை வந்து உனக்கு எப்பொழுதுமே பக்தி தொண்டு புரியக்கூடிய அந்த மனசை மட்டும் எனக்கு கொடுன்னு கேட்டேன். இது ஒண்ணுதான் நாம் இறைவன்கிட்ட கேட்கணும். த ஹையஸ்ட் லெவல் ஆக்சுவலி. ஓகே, மகாராஜா பிருத்திவின் ஆழமான பொருள் நிறைந்த பிரார்த்தனைகளை வந்து அதாவது மனம் திறந்து பாராட்டினார். பகவான் வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருக்கார். அவர் இவ்வாறு மன்னரால் முறையாக வணங்க பெற்ற பிறகு பகவான் அவரை ஆசீர்வதித்து புறப்படுவதற்கு தயாரானார். அவரும் வந்து இன்னும் கிளம்பணும். சோ மேலும் இஸ்லோகத்தில் மிகவும் முக்கியமானவர்களாக கருதப்படும் வார்த்தைகள் என்னென்றால் பிரதி நந்தியா துவத் வச்சக இல்லையா? வச அப்படின்னாலே வாசம் பண்றது இல்லையா? துவத் இல்லையா? அந்த மாதிரி எந்த மாதிரினா பிரதி நந்தியர் அப்படின்னாக்கா இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா எந்த ஒரு அதாவது பலன்களும் எதிர்பார்க்காம இல்லையா, தான் ஆற்றக்கூடிய கடமைகள்ல வந்து எந்த பலனும் எதிர்பார்க்காமல் வெறும் நிமித்த மாத்திரமே தன்னுடைய கடமைகளை ஆற்றி எப்பொழுதுமே தூய பக்தி தொண்டு வந்து அவர் செய்யணும்ன்ற அந்த விருப்பத்தை தான் வந்து வழங்கப்பட்டது. ஸோ பகவான் ஆழமான அர்த்தம் நிறைந்த பிரார்த்தனை பகவான் அதாவது அரசர் ரொம்ப டெப்தா அனலைஸ் பண்ணி தான் அந்த பிரார்த்தனை கேட்டிருக்கார். அதற்காக பாராட்டும் பெற்றார். பகவானே ஒருவன் தனக்கு சொத்து சுகம் வேண்டும் என்று பிரார்த்திக்கவே கூடாது. அதெல்லாம் நம்ம என்ன அடையப்படணுமோ அது இறைவன் நமக்கு கொடுத்துருவார். அதனால சொத்து சுகத்துக்காக நம்ம தேடக்கூடாது. உமது திருவடி தாமரைக்கும் பிறவிகள் தோறும் தொண்டு செய்யும் இல்லையா பாகியத்து எனக்கு அருள் வீராக என்று. அதாவது மம ஜென்மனி ஜென்மனீஸ்வரே பவதாத் பக்தீர் ஹைத்துக்கி துவை இல்லையா? மம ஜென்மனி அப்படின்னா ஜென்ம ஜென்மாந்திரமா நாம பிறந்தாலும் எனக்கு உங்களை என்றைக்குமே மறவாமல் இருக்கக்கூடிய அந்த மனசை மட்டும் எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு பிரார்த்திக்கிறது. மேலும் வந்து அதாவது பகவானுக்கு சேவை செய்ய பக்தன் தனக்கு எத்தனை பிறவிகள் ஏற்பட்டாலும் அதனை வந்து தடுக்க முனைவது இல்லை இல்லையா? அதாவது பகவானுக்கு சேவை செய்ய ஒரு பக்தர் இல்லையா, அவர் வந்து குறிக்கோளை இறைவனுக்கு தொண்டு புரிவது. அப்படிப்பட்ட பிறவிகள் வந்து எத்தனை பிறவிகள் ஏற்பட்டாலும் அவனை வந்து தடுக்கிறது கிடையாது. பகவானும் பக்தனும் இவ்வகையாக எத்தனையோ பிறவிகள் என்கிறார்கள். ஆனால் அவை எல்லாம் உத்தமமானவைகளாகும். ஏன்னா ஜீவாத்மா வரும்போது பரமாத்மாவும் அந்த ஒரு உடல்ல பரமாத்மா பின் தொடர்ந்து சென்றேதான் இருப்பார். பரமாத்மா இருந்தாதான் அந்த ஜீவனை இயங்கின்னு இருக்குன்னு. ஸோ இப்படி இந்த ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருக்கு. ஆனால் அவை எல்லாம் உன்னதமானவைகளாகும். பகவத்கீதை 4ஆம் அத்தியாயத்தில் அர்ஜுனரும் இதற்கு முன்பு பல பிறவைகள் எடுத்திருப்பதாகவும் அவையெல்லாம் அவருக்கு நன்றாக நினைவிருப்பதாகவும் ஆனால் அர்ஜுனர் மறந்துவிட்டான் என்றும் பகவான் கூறிய நரநாராயணா. ஏன்னா அர்ஜுனர் வந்து ஜீவ தத்துவம், அவர் விஷ்ணு தத்துவம். இந்த டிஃபரன்ஸ் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதனால விஷ்ணு தத்துவத்துல எல்லாமே வந்து முன்ன நடந்தது, இப்ப நடக்கிறது, இனிமே நடக்க போறது எல்லாமே கண்டிப்பா பகவானுக்கு தெரியும். ஆனா ஜீவ தத்துவம் அப்படி கிடையாது. இந்த உடல்ல இருக்கக்கூடிய கணக்கு வழக்கெல்லாம் இந்த ஜீவன் இந்த உடலோடு இருக்கிற வரைக்கும் தான் விசேஷம். அதன் பிறகு அவன் வந்து மீண்டும் பிறவி எடுக்கணும்னா அப்போ புதிய அக்கௌண்ட் பேலன்ஸோட தான் வருவான். ஸோ அது எல்லாமே வந்து அந்த தொண்டனுக்கு தெரியாது இல்லையா, பகவானுக்கு எல்லாமே தெரியும். ஸோ மேலும் இதுவே அர்ஜுனன் மறந்து விட்டான். பகவானின் எண்ணத்தை நிறைவேற்ற பகவானும் அவர் நம்பிக்கைக்குரிய அடியவர்களும் பற்பல பிறவிகள் எடுக்கிறாங்க. அதனாலதான் நமக்கு குரு வாய்க்கிறது எல்லாமே.
அது அப்படி எடுத்தும் அவர் பௌதிக பிறவியின் துன்பங்களோடு பிறப்பது இல்லை. காரணம் அப்பிறப்புகள் எல்லாம் திவ்யமானவை, அதாவது உன்னதமானவை ஆகும் இல்லையா. பகவான் வந்து பௌதிக பிறப்பு பிறக்கிறது கிடையாது. நம்ம தான் வந்து இந்த உடல் பௌதிக உடலோட பிறக்கிறோம். ஒருவன் பகவானுக்கும் பக்தனுக்கும் உண்டாகும் திவ்யமான பிறப்பினை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா. ரிலேஷன்ஷிப், சம்பந்தம், அபிதேயா அண்டு பிரயோஜனம். பகவான் முழுமையானவர், நாம் எல்லாம் அவருடைய பின்ன பகுதிகள் என்பது நம்ம எல்லாருக்குமே நிறைய இடங்கள்ல படிச்சுட்டு வரோம் இல்லையா. அப்போ அந்த பகவானுக்கும் பக்தர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த உறவு முறை வந்து நல்லா இருக்கணும். ஸோ அது எப்படி எஸ்டாப்ளிஷ் ஆகும்? நாம பக்தி தொண்டு பண்ணும் பொழுது நம்முடைய இன்டென்ஷன், நோக்கம் எப்படியோ அதற்கேற்றவாறு அந்த நிலை வந்து உருவாகும். பகவான் இப்பூமியில் பிறப்பெடுப்பதற்கு காரணம் என்னன்னா, அதாவது பக்தர்களை ரட்சிக்கிறதுக்கு தான். ஸோ அந்த பக்தர்களை ரட்சிக்கணும்னா அவங்க ஏதோ ஒரு சங்கடத்துல இருப்பாங்க இல்லையா. ஸோ இங்கே சிறிய சங்கடத்தை பத்தி நம்ம சொல்றது இல்லை. இந்த பிரபஞ்சமே வந்து கொந்தளிச்சிட்டு இருக்கக்கூடிய தன்மை. ஸோ அப்படி ஒரு நிலை தான், அதுதான் அவங்க வந்து தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். இங்க இந்த பிரபஞ்சத்தின் நன்மைக்காகத்தான் வந்து ஒரு உயிர் வாழி வந்து தன்னுடைய செயல்பாடுகளை வந்து அமைத்துக் கொள்ளணும். நம்முடைய சுயநலத்திற்காகவே நாம செயல்படக்கூடாது. ஸோ பகவான் மேலும் ஆன்மீகத்துல நம்ம முன்னேறணுன்ற அந்த ஒரு ஈடுபாடை வந்து நம்ம வந்து வளர்த்துக்கணும். பௌதீகம் வந்து கடமையாக ஆற்றி ஆன்மீகத்தை வந்து நாம இறைவன் தொண்டுக்காக ஆற்றினோம் என்றால் அதை விட கிரேட்டான ஒரு காரியம் எதுவுமே கிடையாது. பகவான் இப்பிறவில் பிறப்பெடுப்பதற்கான பக்தி தொண்டினை நிறைவேறும், அதான் பக்தி கல்ட்டு கொண்டு வரதுக்கு தான் வரும். இதுவே தர்மத்தினுடைய நிலையாகும். அது போல பக்தனது பிறப்பின் நோக்கம் என்னவென்றால் அப்பக்தி கோட்பாட்டை உலகம் முழுவதும் பரப்புவதாம். எஸ், நம்மளால முடிஞ்ச ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை வந்து நிறைய பேர், இது யாருக்கு வாய்க்கப்பெறும்னா புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்றவங்க வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா எடுத்துப்பாங்க. ஸோ தே வில் கிவ் இன்சைட்ஸ் இல்லையா. அவங்க வந்து இந்த ஒரு ரவுண்டு மாலை பண்றது இல்லையா, இது எல்லாமே வந்து அதனுடைய பாசிட்டிவ் ஆட்டிடியூட் எல்லாமே அவங்க எடுத்து சொல்லுவாங்க. பிருது மகாராஜாவின் அவதார நோக்கம் என்னவென்றால் பக்தி நெறிகளை பரப்புவதே ஆகும். அதனாலே அவர் தன் பணியில் நிற்க பகவானால் ஆசீர்வதிக்கப்பட்டார். இவ்வாறு மன்னர் பௌதீக வரத்தினை மறுத்ததை பகவான் வந்து பாராட்டுகின்றார். இதுவே இஸ்லோகத்தில் இல்லாதவர்களுக்கும் என்பதாகும். அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்குவம் அடையணும் அப்படின்னா பக்தியில நாம் ஈடுபடணும். ஸோ பகவான் எல்லாருக்குமே பொதுவானவர், அவர் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்குமே கொடுக்குறாரு. ஆனா அதை வந்து பக்தன் வந்து சுலபமா அதை புரிஞ்சு செயல்பட ஆரம்பிக்கிறார். ஆனா பக்தரற்றவர்கள் வந்து சில சமயங்கள்ல வந்து அதாவது அதை புரிஞ்சிக்காமலே அவன் கடைசி வரைக்கும் இருந்து போயிடுவான். இஸ்லோகத்தில் வரும் மற்றொரு முக்கியமான வார்த்தை அச்சுத, இது நான் ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் இல்லையா. மேலும் வந்து பகவான் பன்முறை உலகில் வந்து அவதரித்திருந்தாலும் பந்தப்பட்ட உயிர்களை போல் இல்லையா அவர் குற்றங்கள் புரிவது கிடையாது. ஏன்னா அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்மீக தனத்துல இல்லையா, நிர்குணத்துல இருக்கார். ஸோ அவர் ஜட இயற்கையின் குணங்களால் மாசுராது தனது தெய்வீக நிலையினால் அப்படியே இருக்கிறார். ஸோ இங்க இருக்கக்கூடிய பௌதீக கலங்கங்கள் எல்லாமே அவர் அதற்கு ஆட்கொள்ளப்படுவது கிடையாது. ஸோ அதனால்தான் பகவத்கீதையில் பகவான் அவரது தோற்றமானது ஆத்ம மாயையா அப்படின்னா, ஆத்மா என்றால் அதாவது பகவானுடையது அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிறோம். பின்ன பகுதிகள் தான் நாம இல்லையா. மாயையா அதாவது அகச்சக்தியினால் நிகழ்கிறது அப்படின்னா அவருடைய அந்தரங்க சக்தியால் இதெல்லாம் இயங்குகிறது என்பதை வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. there is one sloka also, I think 1.5.10 or something or 7.10. அந்த ஸ்லோகங்கள் வந்து ரொம்ப அழகா இருக்கும். ஸோ பாகவதம்லே குற்றங்கள் ஏதும் இல்லாமல் இறைவன் இப்பூமியில் பிறக்க ஜட இயற்கையின் பலவந்தப்பட்ட நிலை. எஸ், பகவான் இறங்கி வரணும்னா மட்டும்தான் இங்க வருவார், இல்லைன்னா அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தான் எல்லாமே டேக்கிங் கேர் இல்லையா. மனித சமுதாயத்தை பிரித்தாட்டுகின்ற பேய்தனை வந்து விரட்டி மண்ணில் மீண்டும் சமய அறநெறிகளை தழைப்பதற்காக அவர் பிறவிகள் வந்து இருக்கின்றார் அப்படின்ட்டு சொல்றார். அதாவது மனித சமுதாயத்தை வந்து நம்ம இங்க எல்லாமே பௌதீகம் தான் நம்மளை பிளாடுன்னு இருக்கு இல்லையா. இந்த ஏற்கனவே 3 குணங்கள் தான் நம்மள வந்து அதாவது ஒரு சங்கடமான நிலைக்கோ இல்லை வந்து
எதிர்கொள்ளக்கூடிய அந்த திறனையோ திறனற்ற தன்மையோ எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கப்பெறுகிறது இல்லையா? ஆனா அனைத்துமே இறைவனுடைய பிரசாதமாக நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருந்தா நம்ம ஸ்பெசிஃபிக்கா ஒரு கடினமான சூழ்நிலைக்கு நம்ம எந்த சொல்யூஷனையுமே தேட மாட்டோம். ஏன்னா அதுக்கும் வந்து இறைவனுடைய அனுக்கிரகம் இருக்கு அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுட்டு அதன் பிரகாரம் அவங்க செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி சமய நெறிகள் மனிதாய சமுதாயத்தை, அதாவது இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் மிக மோசமா இருக்கு இல்லையா? அதனால சமய அறநெறிகள் வந்து கண்டிப்பா அப்பப்போ வந்து சிலர் தோன்றி அதை வந்து மீண்டும் மீண்டும் வந்து அதை புதுப்பிச்சுட்டு போறாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி அதாவது ஸ்ரீசுக்திகள், ஆழ்வார்கள் இவங்க எல்லாமே வந்து அந்த ஒரு பர்டிகுலர் நோக்கத்திற்காக தான் வந்தாங்க. ஸோ அதனால நம்ம ஆச்சாரியா, சத்கோஸ்வாமி இது எல்லாமே வந்து அந்தந்த காலகட்டங்களுக்கு தேவைகளுக்கு ஏற்றவாறு தான் வந்து அவர்கள் வந்து படைக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். ஓம் நமோ வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्यः च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नाम सरे हरिदस्ता जय। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा माताजी। हरे कृष्ण हरे कृष्णा माताजी। हरे हरे कृष्णा माताजी।